Good evening, ma'am. Shall we start the session? Okay, fine. So from today onwards, we're going to start the organic chemistry. Right? Actually, what was the original plan? Initially in the course aarambikkumbodhu, we had one plan, right? Till mid of September, we thought of discussing 11th standard syllabus, right? And as far as chemistry is concerned, we have done with most of the 11th standard chapters, starting from some basic concepts of chemistry, atomic structure, thermodynamics, equilibrium. We have done with most of the 11th standard chapters. But consciously, I didn't discuss organic chemistry in that, because I have no plan of revising general organic chemistry. Instead, I thought of discussing all the concepts from general organic chemistry in depth, because as far as organic chemistry is concerned, in 12th standard, all the chapters are very core chapters. And for that, we need very strong fundamentals. Okay, so very strong fundamental of organic chemistry, which is in general organic chemistry. So, neenga general organic chemistry eppadi neenga general ah padichirukinga nu enak theriyala. So, adhanaala vandha na adha complete ah revise pannirlam. I mean, complete ah discuss pannirlam nu na nenachen. Adhanaala adha vandha na kondu poi revision la na fit pannala. Okayla? So, namma plan padi namma revision mudichitom. Officially, we going to start 12th standard syllabus, but adhukku fundamental venungiradhukaga na general organic chemistry ku poren. Okayla? Fine. Tony, which class you are in? 11th or 12th standard kana? I'm 11th. 11th. School la general organic chemistry mudichitaangla? Neenga CBSE ya illana state board ah kana? State board. Fundamentals of organic reactions eduthitaangla? Fundamentals mudichitaangla Sami? Yes, ma'am. ஓகே. ஸோ நான் ஜென்ரல் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரின்னு கோட் பண்ணுறேன் இல்லைங்களா, அந்த சாப்டரோட பேரு. அது வந்து உங்களுக்கு ஸ்டேட் போர்டில் ரெண்டு சாப்டராக கொடுத்துருக்காங்க, பட் கண்டென்ட் வைஸ் ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா, அதனால நான் வேற ஏதோ எடுத்துட்ருக்கேன், நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு 11th ஸ்டாண்டர்டில் ரெண்டு சாப்டராக கொடுத்துருக்கிறது, சிபிஎஸ்சியில் ஒரு சாப்டராக சேர்ந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கான்செப்ட் வைஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், பட் டாபிக் தான் வேறு மாதிரி இருக்குது. ஓகேங்களா, ஃபைன். So shall we start general organic chemistry or organic chemistry in general? Fine. Organic chemistry yaar yaarukla romba pidikum, adu or polarized branch. Sila pethukku organic chemistry romba favorite ah irukum, sila pethukku organic chemistry pidikave pidikadhu, tatvathikkaga romba pidikum nu solranga. Mathavanga la mari muthu, how about you? உங்களுக்கு பிடிக்குமா கண்ணா ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி? எஸ் மேம். நீங்க 11th ஆ இல்ல 12th ஆ? மேம் 11th. 11th. ஓகே. ஸ்டேட் போர்டா இல்ல சிபிஎஸ்இ ஆ? ஸ்டேட் போர்ட் மேம். ஓகே கண்ணா, பட் நான் டோனிக் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்து 11th ஸ்டாண்டர்ட்ல ரெண்டு சாப்டர், செகண்ட் வால்யூம்ல ரெண்டு சாப்டர் கொடுத்திருப்பாங்க ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிக்கு, ஃபண்டமெண்டல்ஸ்க்கு மட்டும். ஓகேங்களா, அது வந்து நம்மளுக்கு சிபிஎஸ்சியில் ஒரு சாப்டராக கொடுத்துருக்காங்க. கான்செப்ட் வைஸ் எல்லாமே ஒன்று தான், பட் டாபிக் தான் வேறு வேறு. சரிங்களா? ஓகே மேம். ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, பேசிக் கான்செப்ட்ஸ் ஆஃப் ஆர்கானிக் ரியாக்ஷன் ரெண்டு சாப்டர் இருக்கு இல்லைங்களா, அதுதான் கம்பைண்டாக ஜென்ரல் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஃபைன். ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர், பட் புரிஞ்சிட்டா ரொம்ப ஈஸியாயிடும். ஓகேங்களா, எதுக்காக இதை நான் இவ்வளோ டெப்த்தாக பேசணும்னு நினைக்கிறேன்னா, நம்மளுக்கு ஜென்ரலாக கெமிஸ்ட்ரிங்கிறது வி ஆர் ஸ்டடிங் ஃப்ரம் 6th ஸ்டாண்டர்ட் ஆன்வர்ட்ஸ். ஸோ கெமிஸ்ட்ரி நம்மளுக்கு புதுசு கிடையாது, பட் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி கண்டிப்பாக நம்மளுக்கு புதுசு. ஏன்னா ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி நம்மளோட 10th ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் நம்ம அஃபீஷியலாக ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஸோ ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியோட ஃபண்டமெண்டல் 10th லைட்டாக டச் பண்ணியிருப்பாங்க, அந்த லைட்டாக டச் பண்ணது பத்தாது. அதனால தான் 11th டெப்த்தாக பேசியிருப்பாங்க ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம். ஸோ அதில் நம்ம ஸ்ட்ரென்தன் ஆனால் தான் நம்மளுக்கு வந்து 12th ஸ்டாண்டர்ட் சாப்டர்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபைன். வாட் இஸ் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பேசிக்லி? வாட் இஸ் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி? தெரியும் உங்களுக்கு, இது போய் ஒரு கேள்வியா, இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணுமாங்கிறதுக்காக அமைதியா இருக்கீங்க. வாட் இஸ் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி? Ma'am, it is a branch of chemistry which mainly deals with the carbon and its carbon compounds. Yes.
ஸோ கார்பன் அண்ட் கார்பன் பேஸ்டு காம்பவுண்ட்ஸை பற்றி படிக்கிறது தான் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி. ஸோ இதோட கோர் என்னன்னா கார்பன் ஆட்டம். ஸோ கார்பன் ஆட்டமை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ கார்பன், வாட் இஸ் தி அட்டாமிக் நம்பர் ஆஃப் கார்பன்? அட்டாமிக் நம்பர் ஆஃப் கார்பன் இஸ் 6 அண்ட் இட்ஸ் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் இஸ் 1s2, 2s2, 2p2. ஸோ வாட் இஸ் தி வேலன்சி ஷெல் ஆஃப் கார்பன்? Second shell in which we have 4 electrons. So valence electron of carbon is 4. So carbon is the 4 electrons. All the 4 electrons are bond pair. So carbon naal evlo chemical bonds form panna mudiyum? 4 chemical bonds. So valency of carbon is 4. Avla da. இப்போ ஐ ஹாவ் அ கார்பன் ஆட்டம். கார்பன் ஆட்டம்னால 4 கெமிக்கல் பாண்ட ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ இந்த கார்பன் இன்னொரு கார்பன் கூட கனெக்ட் ஆயிருக்கு. இந்த கார்பனாலையும் 4 பாண்ட ஃபார்ம் பண்ண முடியும், கரெக்டுங்களா? இப்போ இந்த கார்பன் இன்னொரு கார்பன் கூட கனெக்ட் ஆயிருக்கு, இது இன்னும் 4 பாண்ட ஃபார்ம் பண்ண முடியும். இந்த மாதிரி இது போய்கிட்டே இருக்குமே. அப்போ நான் இன்னொரு கார்பன் போட்டா அதை சுத்தி ஒரு 4 பாண்ட் இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல இது ஸ்டாப் ஆகணும், கரெக்டுங்களா? சோ இந்த கார்பன் கார்பன் ஆட்டம் கூட இல்லாம இன்னொரு ஆட்டம் கூட கனெக்ட் ஆகும், which is called hydrogen. And what is the valency of hydrogen or what is the combining capacity of hydrogen? 1, ma'am. Very good, it is 1. So கார்பன்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெயிட்டா கனெக்ட் ஆயிருக்கு. அண்ட் கார்பனோட வேலன்சிய இன்னொரு கார்பன் ஆட்டம் சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அண்ட் கார்பன் ஆட்டம் இல்லாம ஹைட்ரஜன் ஆட்டமும் சாட்டிஸ்ஃபை பண்ணுது, ஓகேங்களா? சோ இந்த காம்பவுண்ட் ஆர் இந்த மாலிகில வந்து நான் ஆர்கானிக் மாலிகில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாலிகில்ல பேக் போன் இஸ் கார்பன் ஆட்டம், ஓகேங்களா? சோ ஒரு காம்பவுண்ட்ல இல்லைன்னா ஒரு மாலிகில்ல கார்பன் ஆட்டம் பேக் போனா இருந்ததுன்னா தட் இஸ் கால்ட் ஆர்கானிக் காம்பவுண்ட். இந்த ஆர்கானிக் காம்பவுண்ட்ல கார்பனை தவிர வேற என்ன ஆட்டம் இருக்கு? ஹைட்ரஜன், இல்லைங்களா? சோ ஆர்கானிக் காம்பவுண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஜெனரல் டேர்ம். அந்த ஆர்கானிக் காம்பவுண்ட்ல வெறும் கார்பனும் ஹைட்ரஜனும் இருந்ததுன்னா தட் கிளாஸ் ஆஃப் ஆர்கானிக் காம்பவுண்ட் இஸ் கால்ட் ஹைட்ரோ கார்பன். புரிஞ்சுதுங்களா? சோ திஸ் இஸ் ஹைட்ரோ கார்பன். புரிஞ்சுதுங்களா? ஃபைன். இப்போ நான் வேற ஒரு காம்பவுண்ட் எழுதுறேன். இதுவும் ஆர்கானிக் காம்பவுண்ட். இந்த ஆர்கானிக் காம்பவுண்ட் ஹைட்ரோ கார்பன் நான் சொல்றேன். என்னோட ஸ்டேட்மெண்ட் கரெக்டா தப்பா? இது ஹைட்ரோ கார்பன் நான் சொல்றேன், என்னோட ஸ்டேட்மெண்ட் கரெக்டா தப்பான்னு கேக்குறேன். கரெக்ட். ஏன்னா இதுவும் கார்பன் பேஸ்டு காம்பவுண்ட் தான். அதுல கார்பனும் ஹைட்ரஜனும் மட்டும்தான் இருக்கு. இதுவும் ஹைட்ரோ கார்பன். ஸோ இதுவும் ஹைட்ரோ கார்பன், இதுவும் ஹைட்ரோ கார்பன். ஆனா என்ன டிஃபரன்ஸ்? நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ். ஃபர்ஸ்ட் சிஸ்டம்ல ஐ ஹாவ் 4 கார்பன் ஆட்டம்ஸ், இந்த சிஸ்டம்ல ஐ ஹாவ் 3 கார்பன் ஆட்டம்ஸ். ஸோ நம்பர் ஆஃப் கார்பன் டிஃபரெண்டா இருக்கு. ஓகே, இன்னொரு காம்பவுண்ட் எழுதுறேன். இந்த கார்பன் இன்னொரு கார்பன் கூட த்ரூ டபுள் பாண்ட் கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ டு சாட்டிஸ்ஃபை தி வேலன்சி ஆஃப் ஃபர்ஸ்ட் கார்பன், ரெண்டு ஹைட்ரஜன் போட்டுக்கிறேன். சோ ப்ராப்பரா வேலன்சிய சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு ஹைட்ரஜன்ஸ் போட்டிருக்கேன், அவ்வளவுதான். சோ இது காம்பவுண்ட் ஏ, இது காம்பவுண்ட் பி, அண்ட் நீங்க எழுதி இருக்கிறது காம்பவுண்ட் சி. சோ இந்த காம்பவுண்ட் சியும் ஹைட்ரோ கார்பன் தான், கரெக்டுங்களா? ஏன்னா அங்கேயும் கார்பன் ஹைட்ரஜன் தான் இருக்கு, கரெக்டா? ரைட். இப்போ பி காம்பவுண்டுக்கும் சி காம்பவுண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? பிக்கும் சிக்கும் என்ன டிஃபரன்ஸ் கேக்குறேன். Not the number of carbon atoms, but yes, Tatvatika. Ma'am, single bond and double bond. Yes. So number of chemical bonds between carbon atom different are correct. So B-um hydrocarbon, C-um hydrocarbon. And avungalukkula irukkira difference vandu number of chemical bonds between carbon atoms. A-kum C-kum irukkira difference, number of carbon atomum different are, number of chemical bondsum different are. ஓகேங்களா? அப்போ இங்க நான் எழுதி இருக்கிற 3 காம்பவுண்ட்மே ஹைட்ரோ கார்பன். ஆனா ஒரு ஹைட்ரோ கார்பனும் இன்னொரு ஹைட்ரோ கார்பனும் வேற வேற ஹைட்ரோ கார்பன். சோ ஒரு ஹைட்ரோ கார்பனுக்கும் இன்னொரு ஹைட்ரோ கார்பனுக்கும் இருக்கிற பேசிக் டிஃபரன்சஸ் வந்து ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு வந்து நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ், இன்னொன்னு நம்பர் ஆஃப் கெமிக்கல் பாண்ட்ஸ் பிட்வீன் கார்பன் ஆட்டம்ஸ். சோ நம்மளோட ரெகுலர் டே டு டே லைஃப்ல நிறைய இடத்துல ஹைட்ரோ கார்பன் யூஸ் பண்றோம்.
ஸ்டார்டிங் ஃப்ரம் வீட்டில் யூஸ் பண்ணுற எல்பிஜி சிலிண்டர்லேருந்து பெட்ரோல் டீசல்லேருந்து எல்லாமே ஹைட்ரோ கார்பன் தான். பட் எல்லாமே வேற வேற ஹைட்ரோ கார்பன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எல்பிஜியில் வேற கேஸ் இருக்கு, ஆர் வேற ஹைட்ரோ கார்பன் இருக்கு. நம்ம யூஸ் பண்ணுற பாரஃபின் வாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஆர் கேண்டில், அதில் இருக்கிற ஹைட்ரோ கார்பன் வேற, பெட்ரோல் டீசல் இருக்கிற ஹைட்ரோ கார்பன் வேற. ஆனால் எல்லாமே ஹைட்ரோ கார்பன் ஃபேமிலி தான், பட் வேற வேற காம்பவுண்ட்ஸ். ஓகேங்களா? அப்போ ஒரு ஹைட்ரோ கார்பனுக்கும் இன்னொரு ஹைட்ரோ கார்பனுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ் அண்ட் நம்பர் ஆஃப் கெமிக்கல் பாண்ட்ஸ் பிட்வீன் கார்பன் ஆட்டம்ஸ். அதனால எப்பவுமே ஒரு ஹைட்ரோ கார்பனோட நேம் நம்ம சொல்லும் போது இந்த ரெண்டு டேர்மையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கணும். அந்த ஹைட்ரோ கார்பனோட பேரை வச்சே அதுல எத்தனை கார்பன் ஆட்டம்ஸ் இருக்கு அண்ட் கார்பன் ஆட்டம்ஸ் நடுவில் எவ்வளோ கெமிக்கல் பாண்ட்ஸ் இருக்குன்னு ரெண்டுமே சொல்லியிருக்கும் அந்த பேர்ல. ஸோ ஒரு ஹைட்ரோ கார்பனோட நேம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுல ரெண்டு செக்மெண்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் வந்து நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ் ரெப்ரசன்ட் பண்ணும், அண்ட் செகண்ட் செக்மெண்ட் வந்து நம்பர் ஆஃப் கெமிக்கல் பாண்ட்ஸ் பிட்வீன் கார்பன் ஆட்டம்ஸ் ரெப்ரசன்ட் பண்ணும். புரிஞ்சுதுங்களா? அண்ட் நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ் எந்த ஒரு டேர்ம்ல ரெப்ரசன்ட் பண்ணுவோம்னா ஆல்க், ஆல்க் அப்படிங்கிற டேர்ம்ல ரெப்ரசன்ட் பண்ணுவோம். எங்கெல்லாம் நான் ஆல்க்னு சொல்றோம் அங்கெல்லாம் நான் ஏதோ நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ் ஜென்ரலா சொல்லியிருக்கேன்னு அர்த்தம். ஓகேங்களா? அண்ட் நம்பர் ஆஃப் கெமிக்கல் பாண்ட்ஸ்ல சிங்கிள் பாண்டா இருந்ததுன்னா அப்போ நான் யூஸ் பண்ற டேர்ம் ANE, டபுள் பாண்டா இருந்தால் ENE, அண்ட் ட்ரிபிள் பாண்டா இருந்தா என்ன பண்ணுவீங்க, எப்படி கம்ப்ளீட் பண்ணுவீங்க நேம? தெரியும் உங்களுக்கு ஒரு ஹைட்ரோ கார்பனுக்கு நேம் எழுதும் போது ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து ஆல்கா இருக்கும், விச் ரெப்ரசன்ஸ் நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ், அண்ட் செகண்ட் டேர்ம் வந்து சிங்கிள் பாண்டா இருந்தா ANE, டபுள் பாண்டா இருந்தா ENE, அண்ட் ட்ரிபிள் பாண்டா இருந்தா YNE. ஸோ ஆல்க்ல வந்து நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ் ஒன்னே ஒன்னு இருக்குன்னா ஆல்க் வில் பி மீத், கரெக்டுங்களா? ஆல்க்குங்கிறது ஜென்ரல் டேர்ம், ஆனா ஒரு ஒரு கார்பனுக்கும் அது ஸ்பெசிபிக்கா சொல்லணும். இஃப் வி ஹாவ் ஒன் கார்பன் தென் த டேர்ம் இஸ் மீத், இஃப் வி ஹாவ் டூ கார்பன்ஸ் தென் த டேர்ம் இஸ் ஈத், த்ரீ கார்பன்ஸ் இருந்ததுன்னா ரோப், ஃபோர் கார்பன்ஸ் இருந்ததுன்னா பியூட், நீங்க சொன்னீங்கன்னா டக் டக்னு முடிச்சிடும், ஃபைவ் கார்பன்ஸ் இருந்ததுன்னா பென்ட், சிக்ஸ் கார்பன்ஸ் இருந்ததுன்னா hex, 7 carbons இருந்ததுனா hept, 8 carbons இருந்ததுனா oct, 9 carbons இருந்ததுனா non, 10 carbons இருந்ததுனா dec. 10 carbons வரைக்கும் தான் இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது, எழுத்திக்கிட்டே போலாம், நிறைய இருக்கு. நம்ம 10, 20, 30, 40 எழுதிக்கிட்டே போலாம். பட் இப்போதைக்கு நம்ம 10 வரைக்கும் தெரிஞ்சுப்போம். உங்களுக்கு கியூரியாசிட்டி இருந்ததுன்னா தாராளமா 10 மேல நம்ம ஆல்க்கு என்னென்ன டேர்ம்ஸ்ங்கிறத பாருங்க. ரைட், அண்டெக் டோடெக்னு போயிட்டே இருக்கும். ஃபைன், இப்போ இதை வச்சு நம்ம இந்த காம்பவுண்ட்ஸ்க்கு நேம் எழுதலாம். ஏங்கிற காம்பவுண்டுக்கு எப்படி பேர் எழுதணும்? ஃபர்ஸ்ட் வந்து நம்பர் ஆஃப் கார்பன் ஆட்டம்ஸ் ரெப்ரசன்ட் பண்ணணும், அடுத்தது வந்து நம்பர் ஆஃப் கெமிக்கல் பாண்ட்ஸ் ரெப்ரசன்ட் பண்ணணும். ஸோ ஆஸ்பரஸ் காம்பவுண்ட் ஏ இஸ் கன்சர்ன், வி ஹாவ் 4 கார்பன் ஆட்டம்ஸ். 4 கார்பன் ஆட்டம்ஸ்னா இட் இஸ் பியூட், and all the 4 carbon atoms are connected through single bond, so it is ANE, it is called butane. B compound ku per ezhudhunga, B compound per solunga. Yes Marimuthu, yes, very good. Prop represents 3 carbon atoms, adukapra ANE propane. C compound, ஒரு ஹைட்ரோ கார்பனோட நேம் எழுதணும். ஹைட்ரோ கார்பன் வந்து இப்படி சிம்பிளா இருக்குமா, 3 கார்பன் தான் இருக்கும், 4 கார்பன் தான் இருக்குமா, அப்படி கிடையவே கிடையாது. நிறைய கார்பன் ஆட்டம்ஸ் இருக்கக்கூடிய காம்ப்ளிகேட்டட் ஆர்கானிக் மாலிகூல்ஸும் இருக்கு. அதுக்கு எப்படி நேம் எழுதுறதுங்கிறது அயோபாக் நாமினிகேஷன் ஒரு தனியா ஒரு டாபிக்கே படிப்போம், சரிங்களா? இப்ப அதெல்லாம் போட்டு நம்ம மனசுக்குள்ள காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம். நம்ம இப்படி சிம்பிளா ஸ்கிராச்ல இருந்து நம்ம எடுத்துட்டு போலாம். த
திரும்பவும் சொல்றேன், ஒருவேளை யாருக்காவது ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னா நம்மளுக்கு ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி புரியலன்னு தான் அர்த்தம். ஸோ புரிஞ்சுக்க தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் சரிங்களா. ஸோ சாப்டர் புரிஞ்சாதான் பிடிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு தெரியவே தெரியாது ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி எனக்கு சுத்தமா தெரியாதுன்னா சாப்டர் வந்து நான் ஸ்கிராச்ல இருந்து எடுத்து போயிட்டு இருக்கேன், கார்பன்ல இருந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ ஒரு ஒரு கிளாஸும் கரெக்டா கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி ரொம்ப ஈஸி ஆயிரும். ஓகேங்களா. ஃபைன். இப்போ நம்ம ஹைட்ரோ கார்பன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்மளோட சிலபஸ்லயே ஹைட்ரோ கார்பனுக்குமே ஒரு தனி சாப்டரே இருக்கு. ஹைட்ரோ கார்பனை பத்தி டெப்தா படிப்போம். அது வந்து ஸ்டேட் போர்ட் ஆகட்டும் இல்ல சிபிஎஸ்இ ஆகட்டும் எதுலையுமே நம்ம வந்து ஹைட்ரோ கார்பனுக்கு ஒரு தனி சாப்டரே ஒதுக்கி அது அதை பத்தி கம்ப்ளீட்டா படிச்சிருவோம் சரிங்களா. ஃபைன். அடுத்தது இப்ப நான் ஒரு காம்பவுண்ட் எழுதுறேன், அந்த காம்பவுண்ட் பேர் நீங்க சொல்லணும் சரிங்களா. இந்த காம்பவுண்ட் பேர் சொல்லுங்க. பியூட்டேன் மேம். பியூட்டேன். ஆக்சுவலி பியூட்டேனை நான் இங்க வேற மாதிரி எழுதுனேன் கரெக்ட்டுங்களா. ஆனா எல்லா டைமும் இப்படி எழுதியிருக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து எழுதுவாங்க. இப்ப இந்த டெர்மினல் கார்பன் மூணு ஹைட்ரஜன் கூட கனெக்ட் ஆயிருக்கு ஆக்சுவலி இப்படிதான் இருக்கும். ஆனா எழுதும் போது எல்லா டைமும் இப்படி எழுத முடியாது, டைம் ஆகும் இல்லைங்களா. அதனால இப்படிதான் சேர்த்து எழுதுவாங்க. இன்ஃபேக்ட் போக போக லைன்ஸ் மட்டும் தான் போடுவாங்க. பாண்ட் லைன் ரெப்ரஸன்டேஷன் படிச்சிருப்பீங்க, எல்லாம் லைன் லைனா இருக்கும். அதெல்லாம் நான் அடுத்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு சொல்லி தரேன் சரிங்களா. ஏன்னா ஆர்கானிக் காம்பவுண்ட்ங்கிறது இன்ஆர்கானிக் மாதிரி குட்டி குட்டி மாலிகுல் கிடையாது, ரொம்ப பெரிய பெரிய மாலிகுல்ஸ்ங்கும் போது அதை எவ்வளவு சிம்பிளிஃபைடா எழுத முடியுமோ அப்படிதான் எழுதுவாங்க, ஏன்னா நம்மளுக்கு டைம் ஆகும். ஸோ இது வந்து பியூட்டேன். பியூட்டேனுக்குன்னு ஒரு சில பிசிக்கல் அண்ட் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி இருக்கும் கரெக்ட்டுங்களா. இது ஒரு ஹைட்ரோ கார்பன். எந்த ஒரு ஆர்கானிக் காம்பவுண்ட் எடுத்துட்டாலும் இல்லை ஜென்ரலா நீங்க எந்த காம்பவுண்ட் எடுத்துட்டாலும் சரி அதுக்குன்னு ஒரு சில செட் ஆஃப் பிசிக்கல் அண்ட் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும், அதுக்குன்னு ஒரு சில கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். இப்ப எப்படி நம்மளுக்குன்னு ஒரு சில கேரக்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த ஸ்பெசிபிக்கான ஹைட்ரோ கார்பனுக்கும் ஒரு சில கேரக்டர்ஸ் இருக்கும், ஒரு சில பிசிக்கல் அண்ட் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்ங்கிறது அதோட மெல்டிங் பாயிண்ட் ஆகட்டும், பாயிலிங் பாயிண்ட் ஆகட்டும், சாலிபிலிட்டி, டென்சிட்டி அப்படின்னு சொல்லி இதுக்குன்னு ஒரு சில செட் ஆஃப் பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் இதுக்குன்னு ஒரு சில செட் ஆஃப் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்ங்கிறது இந்த பியூட்டேன் இவங்க கூட தான் ரியாக்ட் ஆகும், இவங்க கூட ரியாக்ட் ஆச்சுன்னா இந்த ப்ராடக்ட் தான் வரும், இப்படிதான் ரியாக்ட் ஆகணும்னு இதுக்குன்னு ஒரு சில கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸும் உண்டு. ஆனா இப்ப நான் என்ன பண்றேன்னா இந்த ஹைட்ரோ கார்பன்ல இந்த ஸ்பெசிபிக்கா இந்த டெர்மினல் கார்பன் எடுத்துக்கலாம். இந்த டெர்மினல் கார்பன் இஸ் கனெக்டட் வித் 3 ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் இல்லைங்களா. அதுல நான் ஒரே ஒரு ஹைட்ரஜன் ஆட்டமை மட்டும் ரிமூவ் பண்ணிடுறேன். அப்போ இதை நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக ஃபுல்லா ஸ்பிளிட் பண்ணி எழுதுறேன். ஐ ஹாவ் 4 கார்பன் ஆட்டம்ஸ் கனெக்டட் த்ரூ சிங்கிள் பாண்ட் அண்ட் திஸ் டெர்மினல் கார்பன் இஸ் கனெக்டட் வித் 3 ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ். இந்த கார்பன் 2 ஹைட்ரஜன் கூட கனெக்ட் ஆயிருக்கு, இந்த கார்பன் 2 ஹைட்ரஜன் கூட கனெக்ட் ஆயிருக்கு அண்ட் திஸ் டெர்மினல் கார்பன் இஸ் கனெக்டட் வித் நதர் 3 ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் சரிங்களா. இப்போ இங்க இருக்கிற இந்த ஹைட்ரஜன்ல ஒரு ஹைட்ரஜன் மட்டும் நான் ரிமூவ் பண்ணிட்டேன் சரிங்களா. ரிமூவ் பண்ணிட்டு இங்க இருக்கிற ஹைட்ரஜனுக்கு பதிலா நான் ஒரு ஸ்பெஷல் ஆட்டம் இல்லைன்னா ஸ்பெஷல் குரூப் அட்டாச் பண்றேன். ஆட்டமுக்கும் குரூப்புக்கும் என்ன வித்தியாசம்னா ஆட்டம்னா ஒரே ஒரு என்டிட்டி, குரூப்னா 2-3 ஆட்டம் சேர்ந்து ஏதோ ஒரு குரூப், எதுவா என்ன எது வேணாலும் போடலாம். நான் வந்து ஏதோ ஒரு ஆட்டம் போட்டிருக்கேன் இல்லைன்னா குரூப் ஆஃப் ஆட்டம்ஸ் போட்டிருக்கேன் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பியூட்டேனுக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தது இல்லைங்களா. ஹைட்ரஜனை எடுத்துட்டு நான் ஒரு ஸ்பெஷல் குரூப்பை போட்டோடனே என்ன ஆயிடுச்சு, அந்த பியூட்டேனோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் மாறி போயிடுச்சு. எதுக்கு ஏத்த மாதிரி மாறிடுச்சுன்னா இந்த ஸ்பெஷல் குரூப்புக்கு தகுந்த மாதிரி எல்லா பிசிக்கல் அண்ட் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் மாறிடுச்சு. அப்போ இந்த ஸ்பெஷல் குரூப்பை நான் என்னன்னு சொல்லணும், இனிஷியலா பியூட்டேனுக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தது, அந்த பியூட்டேனோட ப்ராப்பர்ட்டி கம்ப்ளீட்டா இந்த குரூப்புக்கு தகுந்த மாதிரி மாறிடுச்சு அண்ட் திஸ் குரூப் இஸ் கால்ட் ஃபங்க்ஷனல் குரூப். திஸ் குரூப் இஸ் கால்ட் ஃபங்க்ஷனல் குரூப். புரிஞ்சுதுங்களா? எஸ். டோனி ஃபங்க்ஷனல் குரூப்ங்கிற டேர்ம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஸ்கூல்ல? Yes, ma'am. Okay. Marimuthu? Right. So, functional group na enna therinjikitom illengla. Ippo inda functional group parunga. Idu ennadu? Hydrocarbon ah irundhathu illengla. ஆனா இப்ப ஹைட்ரோ கார்பன்ல இருந்து ஒரு ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணிட்டு நான் ஏதோ ஒரு ஸ்பெஷல் குரூப் அட்டாச் பண்ணிட்டேன். அப்ப இதை வந்து நான் ஹைட்ரோ கார்பன் சொல்லக்கூடாது
ஏன்னா ஹைட்ரோ கார்பனா வெறும் கார்பனோ ஹைட்ரஜனும் தானே இருந்திருக்கணும். ஆனா இந்த ஸ்பெஷல் குரூப்ல வேற ஏதாவது ஆட்டம் கூட இருக்கும், கார்பனோ ஹைட்ரஜனை தவிர, இல்ல கார்பன் ஹைட்ரஜன் கூட எக்ஸ்ட்ராவா வேற ஏதாவது ஆட்டம்ஸும் இருக்கும். சோ அதனால இதை வந்து ஹைட்ரோ கார்பன் சொல்லக்கூடாது, ஹைட்ரோ கார்பன்ல இருந்து டிரைவ் பண்ண மாலிகுல்னு தான் சொல்லணும். சோ திஸ் காம்பவுண்ட் ஆர் திஸ் மாலிகுல் இஸ் கால்ட் ஹைட்ரோ கார்பன் டெரிவேட்டிவ். ஹைட்ரோ கார்பன் டெரிவேட்டிவ், புரிஞ்சுதுங்களா? சரி, இதை எப்படி ரெப்ரசன்ட் பண்ணலாம் அப்படின்னா, இனிஷியலா திஸ் வாஸ் பியூட்டேன், கரெக்டுங்களா? பியூட்டேன். இப்ப இந்த பியூட்டேன்ல இருந்து ஒரு ஹைட்ரஜனை நான் ரிமூவ் பண்ணிட்டேன், கரெக்டுங்களா? எப்பவுமே ஒரு ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணிட்டா அந்த டேர்மை YL-னு தான் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ ஐ ஹாவ் 4 கார்பன், ஸோ இட் இஸ் பியூட். ஆனா நான் ஒரு ஹைட்ரஜனை கம்மி பண்ணிட்டேனே, ஸோ இட் இஸ் கால்ட் பியூட்டைல். அப்புறம் ஒரு லைன் போட்டு விட்டுருணும், ஏன்னா ஒரு ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணிட்ட அந்த பாண்ட் எம்டியா இருக்கு இல்லையா, நான் ஒரு லைன் போட்டு ஃபங்க்ஷனல் குரூப் போட்டுடணும், சரிங்களா? இப்போ இங்க 4 கார்பன்ஸ்ங்கிறதுனால பியூட் போட்டேன். ஒருவேளை 3 கார்பன்ஸ் இருந்தா ப்ரோப் போட்டிருப்பேன். 5 கார்பன்ஸ் இருந்தால் என்ன போட்டிருப்பேன்? பென்ட் போட்டிருப்பேன். அப்ப நான் ஜென்ரலா போடுறதுக்கு என்ன பண்ணுவேன்? ஆல்க்னு யூஸ் பண்ணுவேனா? ஆல்க். அப்புறம் ஒரு ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணிட்டதுனால வயல் ஆல்கை கூட ஒரு ஃபங்க்ஷனல் குரூப், சரிங்களா? இது வந்து ஆல்கைல்னு சொல்வாங்க. ஆல்கைல்ங்கிறது ஜெனரல் டேர்ம், அங்க என்ன கார்பன் ஆட்டம்ஸ் வேணாலும் இருந்திருக்கலாம். இந்த ஜெனரலா ஆல்கைலுங்கிற இந்த டேர்மை ரெப்ரசன்ட் பண்றதுக்கு வி ஹேவ் அ ஆல்பபெட் கால்ட் கேபிட்டல் ஆர். சோ கேபிட்டல் ஆர் போட்டு ஒரு ஹைபன் போட்டிருந்தாங்கன்னா அங்க ஏதோ ஒரு ஹைட்ரோ கார்பன் இருந்திருக்கு, அந்த ஹைட்ரோ கார்பன்ல இருந்து ஒரு ஹைட்ரஜனை நாங்க ரிமூவ் பண்ணிட்டோம், அதனால அங்க ஆர் போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். சோ பேசிக்கலி இட் இஸ் கால்ட் ஆல்கைல் குரூப், புரிஞ்சுதுங்களா? இப்ப ஆல்கைல் குரூப் கூட ஒரு லைன் எப்பவுமே போடுவாங்க, ஏன்னா ஒரு ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணிட்டாங்க, அது இடம் எம்டியா இருக்குங்கிறதுனால, அந்த பாண்ட் எம்டியா இருக்குங்கிறதுனால அந்த லைன் போட்டிருப்பாங்க. சோ இந்த ஆல்கைல் குரூப் வந்து ஒரு ஃபங்க்ஷனல் குரூப் கூட கனெக்ட் பண்ணிருக்கோம், புரிஞ்சுதுங்களா? இது வரைக்கும் ஏதாவது டவுட் இருக்கா? ரைட். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா வேற வேற ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் பார்த்துட்டு வர போறோம், சரிங்களா? பூந்தமிழ் அரசி, நீங்க எந்த கிளாஸ், 11th ஆ 12th-ங்களா? ஓகே, அப்ப உங்களுக்கு இந்த சாப்டர் எல்லாம் ஈஸியா தான் இருக்கும். கண்ணா நீங்க சிபிஎஸ்இ இல்ல ஸ்டேட் போர்டா? ஸ்டேட் போர்ட் மேம். ஓகே கண்ணா, அப்போ நீங்க வந்து இன்ஃபேக்ட் ஹாலோ ஆல்கேன் ஹாலோரின் எல்லாம் கூட 11th ஸ்டாண்டர்டே படிச்சிருந்திருப்பீங்க இல்லையா? ஆ எஸ் மேம். ஓகே கண்ணா, ஃபைன். ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க சாமி. ஆ ஓகே மேம். ஓகே ஃபைன். இப்போ நம்ம நிறைய ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் பார்க்க போறோம், சரிங்களா? சோ ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் எழுதும் போது இந்த ஜியை மட்டும் மாத்திட்டே வர போறேன். ஆர் வந்து எல்லாத்துலயும் கான்ஸ்டன்டா தான் இருக்க போது, ஜி தான் வேற வேறையா இருக்க போது. சோ ஆர் ஆர் வந்து இப்போ எஃப் கூட கனெக்ட் ஆயிருக்கு. எஃப்னா என்னது? ஃப்ளூரின். ஃப்ளூரினோட வேலன்சி ஷெல்ல எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கும்? ஃப்ளூரின் இஸ் இன் 17th குரூப். சோ 7 electrons. 7 electrons இருக்கும். So 7 electrons மே எப்படி distribute பண்ணலாம்? 1, 2, 3, 4, 5, 6 and 7. So we have 3 lone pairs and 1 bond pair, which means the combining capacity of fluorine is 1. Fluorine நால ஒரே ஒரு chemical bond தான் form பண்ண முடியும். அழகா அது வந்து alkyl group கூட connect ஆயிடுச்சு, இல்லைங்களா? ஹைட்ரஜன் மாதிரி தான், ஹைட்ரஜன் எப்படி ஒரு கெமிக்கல் பாண்டை ஃபார்ம் பண்ணுமோ அதே மாதிரி தான் ஃப்ளூரினும் ஒரு கெமிக்கல் பாண்டை தான் ஃபார்ம் பண்ணும். அண்ட் இந்த ஃப்ளூரினை சுற்றி இந்த லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் எல்லாம் ப்ராப்பராக போட்டுருங்க. புக்லலாம் போட்டிருப்பாங்களான்னு கேட்டால் சில இடத்துல போடுவாங்க, சில இடத்துல போட்டிருக்க மாட்டாங்க. அங்கே புக்கில் போடலைங்கிறதுக்காக ஃப்ளூரின் கிட்ட அந்த எலக்ட்ரான்ஸ்லாம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, போடலை அவ்வளோதான். ஆனா அங்க இருக்கு. நான் ஏன் லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ போட்டு சொல்லித்தரேன் அப்படின்னா, மெக்கானிசம்ஸ்ல இந்த லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் எல்லாம் இருக்கிறது தெரிஞ்சாதான் மெக்கானிசமும் நல்ல ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இது ஃப்ளூரினுக்கு மட்டும் கிடையாது, நான் எந்தெந்த ஹெட்ரோ ஆட்டம்ஸ் எழுத போறேனோ எல்லா இடத்துலயுமே நான் லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் போட்டு காமிக்க போறேன். அப்பதான் உங்களுக்கு மெக்கானிசம் ரொம்ப ஈஸியா இருக்கும். ரைட். சரி, இப்போ இந்த ஃப்ளூரின் ஃபேமிலியில வேற யாரெல்லாம் இருக்காங்க? குளோரின் இருக்கே. சோ ஹைட்ரஜனுக்கு பதிலாக நான் குளோரினை போட்டிருந்துருக்கலாம், கரெக்டுங்களா? ஹைட்ரஜனுக்கு பதிலாக நான் புரோமனை போட்டிருந்துருக்கலாம். ஹைட்ரஜனுக்கு பதிலாக அயோடினையும் போட்டிருந்துருக்கலாம். சரி, இந்த ஃபங்க்ஷனல் குரூப்புக்கெல்லாம் பேர் இருக்குமே, இதை வந்து நான் ஃப்ளூரின்னு சொல்லக்கூடாது, ஃப்ளூரைடு அப்படின்னு சொல்லணும். இது வந்து குளோரைடு, புரோமைடு, இது அயடைடு. இதெல்லாம் ஒரே ஃபேமிலி தானே, 17th குரூப் தானே. அப்போ நான் ஜென்ரலாக எப்படி எழுதலாம்னா, ஆர் போட்டு எக்ஸ்
அப்படிங்கிற டேர்ம் போட போறேன். எக்ஸ்ங்கிறது ஜென்ரலா ஹாலஜன் ஃபேமிலியை ரெப்ரசென்ட் பண்ணுறது. ஹாலஜன்ங்கிறது நம்மளோட 17th குரூப் தான். அண்ட் இதை சுத்தி நான் வந்து அதோட மூணு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் போடுறேன். ஸோ இது வந்து ஃப்ளூரைடு, குளோரைடு, ப்ரோமைடு, அயடைடு. இதை ஜென்ரலா சொல்லணும்னா ஹாலைடு அப்படின்னு சொல்லுவேன். சரிங்களா? ரைட். ஸோ இது ஒரு ஃபங்க்ஷனல் குரூப். இந்த ஃபங்க்ஷனல் குரூப்பை பத்தியே ஒரு தனி சாப்டர் இருக்கு. ஓகேங்களா? ஹாலோ ஆல்கேன் அண்ட் ஹாலோ அரீன் அப்படின்னு சொல்லி ஸ்டேட் போர்ட் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா அது நீங்க 11th ஸ்டாண்டர்ட்லயே படிச்சிருவீங்க. 12th ஸ்டாண்டர்ட்ல சிபிஎஸ்இ ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்ட்ல இந்த சாப்டர் வரும். செகண்ட் வால்யூம்ல வெரி ஃபர்ஸ்ட் சாப்டர் ஹாலோ ஆல்கேன் ஹாலோ அரீன். ரைட். ஸோ பேசிக்ஸ் ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு சாப்டர் ஜென்ரல் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி. ஸ்டேட் போர்டா இருந்தீங்கன்னா அது ரெண்டு சாப்டரா ஃபண்டமெண்டல்ஸ் மட்டும் படிப்பீங்க. அதுக்கப்புறம் ஹைட்ரோ கார்பனுக்குமே ஒரு தனி சாப்டர். அடுத்தது இனிமேல் வரப்போறதெல்லாம் ஸ்பெசிஃபிக்கா ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் பத்தின சாப்டர்ஸ். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஹாலைட்ஸுக்குனே ஒரு தனி சாப்டரே டெடிகேட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ இது ஒரு ஃபங்க்ஷனல் குரூப் கத்துக்கிட்டோம். அடுத்தது ஆல்கைல் குரூப் இருக்கு, ஒரு பாண்ட் எம்டியா இருக்கு. இந்த பாண்ட் கூட நான் ஆக்சிஜன் கனெக்ட் பண்றேன். ஹவ் அபவுட் ஆக்சிஜன்? ஆக்சிஜனோட வேலன்ஸ் எலக்ட்ரான்ஸ் எவ்வளோ? ஆக்சிஜனோட வேலன்ஸ் எலக்ட்ரான்ஸ் மேலையும் ரெண்டு பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்கு. அது போக இப்போ ஒரு பாண்ட் எம்டியா இருக்கேன். ஆக்சிஜன் ஒரு பாண்ட் எம்டியா வச்சுட்டுலாம் இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ இந்த பாண்டை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு ஐ ஹவ் அனதர் ஆட்டம் கால் ஹைட்ரஜன். ஹைட்ரஜன் கிட்ட லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸே கிடையாது. இந்த ஃபங்க்ஷனல் குரூப் ரொம்ப ஃபேமஸான ஃபங்க்ஷனல் குரூப் ஆச்சே. இந்த ஃபங்க்ஷனல் குரூப் பேர் தெரியுங்களா? ஆல்கஹால். அவ்வளவுதான், ஆல்கஹால் அவ்வளவுதான். எஸ். அடுத்தது ஆர் ஆல்கைல் குரூப் வேலன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணாமல் இருக்கு. அது கூட நான் ஆக்சிஜன் போடுறேன். இப்போ இதுக்கு ஒரு பாண்ட் இருக்கும், வேலன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணாமல் இருக்கும். இப்போ நான் இன்னொரு ஆர் குரூப் போடுறேன், இன்னொரு ஆல்கைல் குரூப்பை கொண்டு போய் கனெக்ட் பண்ணுறேன். இந்த ஃபங்க்ஷனல் குரூப்புக்கு பேர் ஈத்தர். வெறும் ஆக்சிஜன் மட்டும்தான் இருக்கு, லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் ஆல்கைல் குரூப்ஸ் இருக்கு. புரிஞ்சுதுங்களா? இப்போ ஆல்கஹாலை பற்றியும் ஈத்தரை பற்றியும் ஒரு தனி சாப்டர்லேயே படிப்போம். சிபிஎஸ்சி ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா அது வந்து ஆல்கஹால், ஃபீனால் அண்ட் ஈத்தருங்கிற சாப்டருக்கு கீழே. நீங்க ஸ்டேட் போர்ட் ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா ஹைட்ராக்சி டெரிவேட்டிவ்ஸ் அப்படின்னு ஒரு சாப்டர்ல ஆல்கஹாலை பத்தியும் ஈத்தரை பத்தியும் மட்டுமே எக்ஸ்க்ளூசிவா படிப்பீங்க. இது ஒரு தனி சாப்டர். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது ஆர் குரூப் இருக்கு. இது வந்து ஒரு கார்பன் கூட கனெக்ட் ஆயிருக்கு. வாட் இஸ் தி வேலன்சி ஆஃப் கார்பன் ஆர் வாட் இஸ் தி கம்பைனிங் கெபாசிட்டி ஆஃப் கார்பன்? கார்பன்னால ஃபோர் கெமிக்கல் பாண்ட்ஸ் ஃபார்ம் பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ கார்பன் ஒரு டபுள் பாண்டிங்க, ஒரு சிங்கிள் பாண்டிங்க. இந்த டபுள் பாண்ட் கூட ஒரு ஆக்சிஜன் கனெக்ட் ஆயிருக்கு. ஆக்சிஜனோட கம்பைனிங் கெப்பாசிட்டி ஆர் வேலன்சி வந்து ரெண்டு. ஸோ ரெண்டு பாண்ட் ஃபார்ம் பண்ணிடுச்சு கார்பன் கூட. மீதி லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இங்கே போட்டுடலாம். ஸோ இங்கே ஒரு பாண்ட் எம்டியா இருக்கு இல்லைங்களா? இது கூட ஒரு ஹைட்ரஜனை கனெக்ட் பண்ணி விட்டுட்டுன்னா திஸ் இஸ் கால்ட் ஆல்டிஹைடு. எல்லா டைமும் ஆல்டிஹைடு இப்படி எழுதியிருக்க மாட்டாங்க. புக்ல எப்படி இருக்கும்? ஆர் சிஹெச் ஒன் தான் இருக்கும். ஆனா இது ஆல்டிஹைட் தான், ஒரிஜினல் ஸ்ட்ரக்சர் இப்படிதான் இருக்கும். புரியுதுங்களா? ரைட். இப்ப நான் இன்னொரு ஃபங்க்ஷனல் குரூப் எழுதுறேன், உன்னால சொல்ல முடியுதான்னு பாருங்க. ஆர் சி டபுள் பாண்ட் ஓ. இப்ப இங்க வேலன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு ஐ ஹாவ் அகேன் ஆர். இந்த ஃபங்க்ஷனல் குரூப் பேர் என்னது? கீட்டோன் மேம். கீட்டோன், எஸ். அண்ட் நம்மளுக்கு கம்பைண்டா எழுதும் போது இப்படி தெளிவாலாம் எழுத மாட்டாங்க, ஆர் சிஓ ஆர்னு போட்டிருப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? திஸ் இஸ் கீட்டோ. ரைட். அடுத்தது ஆர் சி டபுள் பாண்ட் ஓ, அண்ட் திஸ் கார்பன் இஸ் கனெக்டட் வித் நதர் ஆக்சிஜன். அப்புறம் ஆக்சிஜனோட வேலன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு ஐ ஹேவ் நதர் ஹைட்ரஜன். இது ஒரு ரொம்ப ஃபேமஸான ஃபங்க்ஷனல் குரூப். மாரிமுத்து ட்ரை பண்றீங்களா? இது என்ன ஃபங்க்ஷனல் குரூப்னு? கார்பாக்சிலிக் ஆசிட் மேம். வெரி குட், கார்பாக்சிலிக் ஆசிட். ஸோ இதை கம்பைண்டாக எழுதும் போது ஆர் சிஓஓஹெச்னு எழுதுவாங்க. ஸோ கார்பாக்சிலிக் ஆசிட்னு சொல்லுவாங்க ஸ்பெசிஃபிக்காக, இல்லை ஆசிட்னு சொன்னாலும் கரெக்டு தான். ஜென்ரலாக ஆசிட்னு சொன்னாலும் கரெக்டு தான். ரைட்.
ஆல்டிஹைட் கீட்டோன் கார்பாக்சிலிக் ஆசிட பத்தியே ஒரு தனி சாப்டர் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து ஒரு சாப்டர் கார்பனைல் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஸ்டேட் போர்ட்லயும் ஆல்டிஹைட் கீட்டோன் கார்பாக்சிலிக் ஆசிட்னு சிபிஎஸ்சிலையும் படிப்பீங்க சரிங்களா. கண்டென்ட் எல்லாம் சேம் தான், டாபிக் தான் வேற மாதிரி இருக்கு. அடுத்தது இன்னொரு ஃபங்க்ஷனல் குரூப் ட்ரை பண்ணுங்க. கார்பாக்சிலிக் ஆசிட் மாதிரியே தான் இருக்கும், ஆனா கார்பாக்சிலிக் ஆசிட்ல இந்த ஆக்சிஜன் கூட ஹைட்ரஜன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பதில இன்னொரு ஆர் குரூப் இருக்கும். இந்த காம்பவுண்ட் பேரு எஸ்டர் மேம். எஸ்டர் அவ்வளவுதான், எஸ்டர் ரைட். எஸ்டருக்குன்னு ஒரு தனி சாப்டர் இல்லைனாலும் இந்த எஸ்டர் பத்தி ஆசிட்ஸ்ல படிப்போம், ஆல்கஹால்ஸ் எல்லாம் படிப்போம் ஓகேங்களா ரைட். அடுத்தது ஐ ஹாவ் அன் ஆல்கைல் குரூப், அது கூட நான் நைட்ரஜனை கனெக்ட் பண்றேன். வாட் இஸ் தி வேலன்சி ஆஃப் நைட்ரஜன், அதாவது நைட்ரஜனால எவ்வளவு கெமிக்கல் பாண்ட்ஸை ஃபார்ம் பண்ண முடியும்? ஃபைவ் பாண்ட்ஸ் மேம். நைட்ரஜனோட வேலன்ஸ் எலக்ட்ரான்ஸ் ஃபைவ், ஏன்னா நைட்ரஜன் வந்து 15th குரூப். ஸோ ஃபைவ் எலக்ட்ரான்ஸ் எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம், 1, 2, 3, 4, and 5. ஸோ நைட்ரஜன் காட் 1 lone pair and 3 bond pairs. ஸோ நைட்ரஜன் கேன் ஃபார்ம் 3 கெமிக்கல் பாண்ட்ஸ். ஸோ மினிமம் வேலன்ஸ் இஸ் 3. ஸோ ஒரு பாண்ட் வந்து இந்த ஆறு கூட ஃபார்ம் பண்ணிடுச்சு, மீது ரெண்டு பாண்ட் வந்து ஹைட்ரஜன் கூட ஃபார்ம் பண்ணிடும். அது போக நைட்ரஜன் வில் ஹாவ் 1 lone pair of electrons. ஸோ இந்த ஃபங்க்ஷனல் குரூப்புக்கு பேர் கம்பைண்ட் எழுதும்போது RNH2 எழுதுவாங்க. அமைன் சொல்றத விட அமீன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கரெக்ட். அமைன் அப்படின்னா டபுள் எம் போட வேண்டியதா இருக்கும். அமைன் வந்து கோஆர்டினேஷன் காம்பவுண்ட்ல NH3 அந்த லிகெண்டுக்கு தான் அமைன் சொல்லுவோம். இதை வந்து அமீன் அப்படின்னு சொல்லணும் சரிங்களா ரைட். அவ்வளவுதான், அமீனுக்குன்னே ஒரு தனி சாப்டரே இருக்கு. சிபிஎஸ்இயா இருந்தா அமீன் படிப்போம், இதுவே ஸ்டேட் போர்டா இருந்தா நைட்ரஜன் கண்டைனிங் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த சாப்டர் படிப்பீங்க ஓகேங்களா. இதுதான் முக்கியமான ஃபங்க்ஷனல் குரூப். இன்னொரு ஃபங்க்ஷனல் குரூப் நான் எக்ஸ்ட்ராவா எழுதுறேன், அப்ப எனி சான்ஸ் தெரியுதான்னு பாருங்க. ஆல்கைல் குரூப், அது கூட கார்பன் கனெக்ட் ஆயிருக்கு. கம்பைண்டா எழுதணும்னா RC டபுள் பாண்ட் பை NH2 எழுதுவாங்க. இந்த ஃபங்க்ஷனல் குரூப் பேர் என்னது? முடிஞ்சது. அது போக பயோமாலிகல்ஸ் ஒரு சாப்டர் இருக்கு. பயோமாலிகல்ஸ் வந்து ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியோட லைட்டா ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிய டச் பண்ணிருப்பாங்க, பட் கோர் கான்செப்ட்ஸ் எல்லாம் வராது. பயோமாலிகல்ஸ் ரிலேட்டிவ்லி நீங்க பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறதுனால பயோமாலிகல்ஸ் ரொம்ப ஈஸியான ஒரு சாப்டரா தான் இருக்கும். அதை பத்தி நம்ம வரி பண்ண வேண்டாம். ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிலாம் முடிச்சுட்டு பயோமாலிகல்ஸ்ல அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் எப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறத சொல்லித்தரேன். ஏன்னா அதுல வந்து நிறைய கார்போஹைட்ரேட்ஸ பத்தி படிப்பீங்க, மோனோசாக்ரேட்ஸ் டைசாக்ரேட்ஸ் அதெல்லாம் படிப்பீங்க. அந்த காம்பவுண்ட்ஸ் எல்லாம் எப்படி ப்ராப்பரா ஸ்ட்ரக்சர்ஸ் வைஸ் ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறது நம்ம பின்னாடி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் சரிங்களா. ஃபைன், இது வரைக்கும் நம்ம என்ன கத்துக்கிட்டோம்னா வாட் இஸ் ஆர்கானிக் காம்பவுண்ட், வாட் இஸ் ஹைட்ரோ கார்பன், ஒரு ஹைட்ரோ கார்பனுக்கும் இன்னொரு ஹைட்ரோ கார்பனுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ், வாட் இஸ் ஃபங்க்ஷனல் குரூப் அண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபங்க்ஷனல் குரூப்ஸ், அதை எப்படி ரெப்ரசென்ட் பண்றது வித் லூஸ் டாட் ஸ்ட்ரக்சர், இதுதான் நம்ம பார்த்துருக்கோம் கரெக்டுங்களா. ஃபைன், நெக்ஸ்ட் பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷன் நம்மளுக்கு தெரியணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆர்கானிக் காம்பவுண்ட் சிம்பிளா இருக்காது, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா தான் இருக்கும். அந்த காம்ப்ளிகேட்டட் ஸ்ட்ரக்சர்ல இருக்கிற எல்லா ஆட்டம்ஸையும் தெளிவா எழுதணும்னா நம்மளுக்கு டைம் பத்தாது. அதனால அதை வந்து கண்டென்ஸ்டா சுருக்கி வெறும் பாண்ட் லைன்ஸ் மட்டும் போட்டு ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க. தட் ரெப்ரசன்டேஷன் இஸ் கால் பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷன். ஒரு ஆர்கானிக் காம்பவுண்ட் கம்ப்ளீட்டா ஆட்டம்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா அதை பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷன் எழுத தெரியணும். அதே மாதிரி பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அது ஒரிஜினல் மாலிகுலாவும் நம்மளுக்கு எழுத தெரியணும். ரெண்டு விதமாவும் நம்மளால விஷுவலைஸ் பண்ண தெரிஞ்சாதான் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொம்ப ஃபேமஸான ஒரு பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷன் எழுதுறேன், அங்கிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இது தெரியாம இருக்கவே இருக்காது.
மறுமுத்து இது என்ன மாலிக்யூல்னு தெரியுதா கண்ணா? மறுமுத்து இது தெரியலீங்களா இது என்ன மாலிக்யூல்? டோனிக்கு தெரியுதா? எஸ் எஸ் மறுமுத்து சொல்லுங்க. பென்சினாய்ட் காம்பவுண்ட். ஓகே பென்சீன், அவ்வளவுதான். பென்சினாய்ட் காம்பவுண்ட்ங்கிறது அடுத்த ஸ்டேஜ், பட் திஸ் இஸ் பென்சீன். ஓகேங்களா? நீங்க ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில எந்த சாப்டர் எடுத்தாலும் இப்படித்தான் லைன் லைனா போட்டு காமிச்சிருப்பாங்க. அதை பார்த்தே சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒன்றும் பிடிக்காம போய் என்னடா லைன் லைனா இருக்கே அப்படின்னு சொல்லி, ஒன்றும் இல்லை அது மாலிக்யூல் தான், ஆட்டம்ஸ் எல்லாம் இருக்கு, பட் நம்மளுக்கு ஆட்டம்ஸ் எல்லாம் போட்டு காமிக்கலாம் அவ்வளவே தான். ஸோ இது வந்து ஆட்டம்ஸ் எல்லாம் இல்லாம வெறும் கெமிக்கல் பாண்டை வச்சு மட்டுமே ரெப்ரசென்ட் பண்ற விதம். இப்படி வெறும் பாண்ட் லைன்ஸா மட்டும் இருந்தால் அது ஒரிஜினல் மாலிக்யூலா எப்படி மாத்துறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. இப்போ இங்க எத்தனை பெண்ட் இருக்குன்னு பாருங்க, இல்லைன்னா எத்தனை கார்னர்ஸ் இருக்குன்னு பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6. ஸோ 6 பெண்ட் இருக்கு, இல்லைன்னா 6 கார்னர்ஸ் இருக்கு. எத்தனை கார்னர்ஸ் இருக்கோ அவ்வளோ கார்பன் ஆட்டம்ஸ் இருக்கிறதா அர்த்தம். ஸோ 1, 2, 3, 4, 5 and 6. 6 கார்பன்ஸ் போட்டேன்னா அடுத்தது இந்த ரெண்டு கார்பனும் த்ரூ டபுள் பாண்ட் கனெக்ட் ஆயிருக்கு, இந்த ரெண்டு கார்பனும் த்ரூ சிங்கிள் பாண்ட் கனெக்ட் ஆயிருக்கு. அந்த கனெக்ஷன்ஸை மட்டும் அப்படியே போட்டுறேன், அப்படியே நான் பார்த்து போட்டுறேன் பாருங்க, அவ்வளவுதான். ஸோ அப்படியே கனெக்ஷன்ஸ் போட்டேன்னா வாட் இஸ் தி வேலன்சி ஆஃப் கார்பன், கார்பனை சுத்தி எவ்வளவு கெமிக்கல் பாண்ட்ஸ் ஃபார்ம் ஆகும்? 4. இப்போ நீங்க ஒரு ஒரு கார்பனை அனலைஸ் பண்ணி பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கார்பன் எடுத்துக்கலாம். லெஃப்ட் சைடு ஐ ஹேவ் 2 கெமிக்கல் பாண்ட்ஸ், ரைட் சைடு ஐ ஹேவ் ஒன்லி 1 கெமிக்கல் பாண்ட்ஸ். சோ டோட்டலி திஸ் கார்பன் got 3 கெமிக்கல் பாண்ட்ஸ். இன்ன வேலன்சி சாட்டிஸ்பை ஆகல. சோ டு சாட்டிஸ்பை தி வேலன்சி ஆஃப் திஸ் கார்பன் ஐ ஷட் ஹேவ் 1 மோர் கெமிக்கல் பாண்ட், ரைட்? சோ அந்த கெமிக்கல் பாண்ட நான் இங்க போட்டுறேன். அண்ட் அதை சாட்டிஸ்பை பண்றதுக்கு ஐ அம் கோயிங் டு ரைட் ஹைட்ரஜன். எப்படி ஹைட்ரஜன் வந்தது? யூஸ்வலா பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷன்ல கார்பனையும் ஹைட்ரஜனையும் போட்டு காமிக்க மாட்டாங்க. அந்த பெண்டை வச்சுதான் கார்பன் இருக்கிறதே தெரிஞ்சுக்கலாம். அந்த கார்பனை சுத்தி இருக்கிற கெமிக்கல் பாண்ட்ஸை பார்த்து சாட்டிஸ்ஃபை ஆகாத இடத்துல ஹைட்ரஜன் போட்டுக்கணும்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நான் கார்னர்ஸ் வந்து 6 கார்னர்ஸ் வந்து 6 கார்பன் போட்டேன், அங்க இருக்கிற கெமிக்கல் பாண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டேன். ஸோ வேலன்சி சாட்டிஸ்ஃபை ஆகாத இடத்துல மட்டும் ஹைட்ரஜன்ஸை போட்டு ஃபில் பண்ணிடுறேன், அவ்வளவுதான். ஸோ அப்படி பார்த்தா ஈச் கார்பன் வில் ஹாவ் 1 ஹைட்ரஜன்ஸ், அவ்வளவுதான். இதுதான் ஒரிஜினல் ஸ்ட்ரக்சர் ஆஃப் பென்சீன். ஸோ இந்த பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷன்ல கார்பனும் ஹைட்ரஜனும் காமிக்கவே மாட்டாங்க. என்னெல்லாம் காமிப்பாங்க? கெமிக்கல் பாண்ட்ஸ் காமிப்பாங்க. அது சிங்கிள் பாண்டா இருக்கலாம், டபுள் பாண்டா இருக்கலாம், ட்ரிபிள் பாண்டா இருக்கலாம். ஸோ கெமிக்கல் பாண்ட்ஸ் காமிப்பாங்க. அது போக கார்பனையும் ஹைட்ரஜனையும் தவிர ஹெட்ரோ ஆட்டம்ஸ். ஹெட்ரோ ஆட்டம்னா என்ன? கார்பனே ஹைட்ரஜனையும் தவிர எல்லாமே ஹெட்ரோ ஆட்டம் தான். அது ஆக்சிஜனா இருக்கட்டும், நைட்ரஜனா இருக்கட்டும், சல்ஃபரா இருக்கட்டும், பாஸ்பரஸா இருக்கட்டும், அதெல்லாம் காமிப்பாங்க, சரிங்களா? ஸோ அதை வச்சு நம்மளால வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை ஈஸியா கொண்டு வந்துட முடியும். ஸோ வேற ஒரு எக்ஸாம்பிள் எழுதலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் இது நார்மல் மாலிக்யூல் எழுதுறதுக்கு முன்னாடி இங்க என்னென்னலாம் ஃபங்க்ஷனல் குரூப் இருக்குன்னு சொல்றீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச ஃபங்க்ஷனல் குரூப் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நம்ம நார்மல் மாலிக்யூலா மாத்திட்டு கூட இன்னொரு தடவை ட்ரை பண்ணலாம். பொந்தமிழ் அரிசி சொல்றீங்களா கண்ணா? இங்க வந்து உங்களுக்கு என்னென்ன ஃபங்க்ஷனல் குரூப் தெரியுது இந்த காம்பவுண்ட்ல? ஆல்கஹால், பெர்ஃபெக்ட். அப்புறம் கீட்டோன். ஓகே ஃபைன், பூந்தமிழ் அரிசிக்கு ஆல்கஹாலும் கீட்டோனும் தெரியுது. டோனி உங்களுக்கு என்னென்ன ஃபங்க்ஷனல் குரூப் தெரியுது டோனி? மாரிமுத்து ட்ரை பண்றீங்களா? உங்களுக்கு என்னென்ன ஃபங்க்ஷனல் குரூப் தெரியுது? மேம் ஆல்கஹால் அண்ட் கீட்டோன் மேம். ஓகே, ஆல்கஹால் இஸ் ரைட், பட் தட் இஸ் நாட் கீட்டோன். தத்வதிகா ட்ரை பண்றீங்களா? மேம் இட் இஸ் கார்பாக்சிலிக் ஆசிட். எஸ் இட் இஸ் கார்பாக்சிலிக் ஆசிட். ஸோ தத்வதிகா வந்து எப்படிடா கரெக்டாக சொன்னாங்கன்னு மற்றவங்க யோசிக்க வேண்டாம், த்ரூ ப்ராக்டிஸ் தான். அவங்க நிறைய இடத்துல ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பார்த்துருப்பாங்களே முன்னாடி. தத்வதிகா நீங்கள் 12th இல்லை, ரிப்பீட் கரெக்டா?
எஸ் மேம். ஸோ அவங்களுக்கு ஒரு வருஷம் தத்வதிகா வந்து ஒரு வருஷம் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டதுனால அவங்களுக்கு இது ஃபெமிலியரா இருக்கு. உங்களுக்கும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு ஃபெமிலியர் ஆயிரும் ஓகேங்களா. அதனால பூந்தமிழரிசையோ மாரிமுத்தோ தப்பா சொல்லிட்டோம் நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம். ஆல்கோஹால் இப்ப எப்படி உங்களுக்கு ஃபெமிலியரா இருக்கு அந்த மாதிரி அதுவும் ஃபெமிலியர் ஆயிரும். ரைட். இப்போ இங்க வந்து ரெண்டு ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கு, ஆல்கோஹாலும் கார்பாக்சிலிக் ஆசிடும். அது எப்படிடா கார்பாக்சிலிக் ஆசிட் அப்படிங்கறத நான் உங்களுக்கு நார்மலா தெளிவா ஒரு ஸ்ட்ரக்சர் எழுதுனதுக்கு அப்புறம் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இதுல எத்தனை கார்னர்ஸ் இருக்குன்னு பாக்கணும். 1, 2, 3, 4, 5, 6, 7 இதுவும் ஒரு கார்னர் தான். ஸோ 7 சரிங்களா. ஸோ அப்ப அந்த 7 கார்பன்ஸும் எழுதலாமா? அதே மாதிரி ஜிக்ஸாக்கா போட போறேன். 1, 2, 3, 4, 5, 6, 7 ஆல் தி 7 கார்பன்ஸ் ஆர் கனெக்டட் த்ரூ சிங்கிள் பாண்ட். ஸோ எல்லாத்தையும் சிங்கிள் பாண்டால கனெக்ட் பண்ணிக்கலாமா? அப்புறம் ரைட் மோஸ்ட் கார்னர்ல இருக்கிற கார்பன் மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷல், வேற யார் யார் கூடவோ கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ கீழே ஒரு டபுள் பாண்ட் ஓ வருது, மேல ஒரு சிங்கிள் பாண்ட் ஓஹெச் வருது, கரெக்டுங்களா. அது போக லெஃப்ட் சைட்ல இருந்து ஃபர்ஸ்ட் கார்பன், செகண்ட் கார்பன், தேர்ட் கார்பன், ஃபோர்த் கார்பன்ல ஓ வச்சிருக்கு. ஸோ 1, 2, 3, 4 கார்பன்ல ஓ வச்சிருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி வேலன்சியை சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஸோ அஸ் ஃபார் அஸ் திஸ் கார்பன் இஸ் கன்சர்ன், this carbon got one chemical bond, so to satisfy the valency of this carbon we should have evlo carbon evlo hydrogen atoms podnu in the carbon ku 3 hydrogen atoms, so CH3. in the carbon ku we have left side right side la 2 chemical bonds irukku, satisfy pandrathu innor rendu hydrogen potukuren, inga rendu hydrogen potukuren. in the carbon ku evlo hydrogen podnu nu solunga paapom. alcohol attach panniruka carbon ku ethana hydrogen podnu? ஒரே ஒரு ஹைட்ரஜன் தான், ஏன்னா மேல ஒண்ணு லெஃப்ட் சைட்ல ஒண்ணு ரைட் சைட்ல ஒண்ணு, ஆல்ரெடி மூணு பாண்ட் இருக்கு, ஒரே ஒரு பாண்ட் தான் வேணும், ஒரே ஒரு ஹைட்ரஜன் போட்டுக்கிறேன். ஸோ இங்க ரெண்டு ஹைட்ரஜன், இங்க ரெண்டு ஹைட்ரஜன், அவ்வளவுதான். புரிஞ்சுதுங்களா? சோ நான் ஒரிஜினல் மாலிகுலா மாத்திட்டேன். ஆல்கஹால்னா என்னது? ஒரு ஓஹெச், ஒரு ஆல்கைல் குரூப் கூட கனெக்ட் ஆயிருக்கும், ஆர் குரூப், ஆர் குரூப் கூட கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ இவ்வளோ பெரிய ஆர் குரூப் கூட ஓஹெச் கனெக்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி இது பாருங்க, சி டபுள் பாண்ட் ஓ OH, C double bond OH, பெரிய ஒரு R group கூட கனெக்ட் ஆயிருக்கு, அதுதான் கார்பாக்சிலிக் ஆசிட். C double bond OH, பெரிய R group கூட கனெக்ட் ஆயிருக்கு. புரிஞ்சுதுங்களா மாரிமுத்து? உங்களுக்கு புரியுதா மாரிமுத்து அது ஏன் கார்பாக்சிலிக் ஆசிட்னு சொல்றோம்னு? எஸ் மேம். அவ்வளவுதான். ஸோ பாண்ட்லைன் ரெப்ரஸன்டேஷன் கொடுத்தால் அதை நார்மல் மாலிகுலுக்கு இப்படிதான் மாத்தணும். ஸோ பாண்ட்லைன் ரெப்ரஸன்டேஷன்ல கார்பன் ஹைட்ரஜன் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பாண்ட்லைன் ரெப்ரஸன்டேஷன்ல இங்க நான் போட்டிருக்க ஹைட்ரஜன் வந்து ஆல்கஹாலோட ஹைட்ரஜன், அதனால இப்படி நான் ஸ்பெசிஃபிக்கா போட்டிருக்கேன். கார்பாக்சிலிக் ஆசிடோட ஹைட்ரஜன் அதனால நான் ஸ்பெசிஃபிக்கா போட்டிருக்கேன். ஹைட்ரோ கார்பன்ல இருக்க ஹைட்ரஜன் எல்லாம் போட்டு காமிக்கவே மாட்டாங்க. மற்றபடி ஹெட்ரோ ஆட்டம்ஸ் எல்லாம் தாராளமா போட்டு காமிப்பாங்க, ட்ரிபிள் பாண்ட், டபுள் பாண்ட் எல்லாம் போட்டு காமிப்பாங்க. ரைட். ஸோ பாண்ட்லைன் ரெப்ரஸன்டேஷன்ல இருந்து ஒரு மாலிகுலா மாத்திர மாதிரி ஒரு மாலிகுல பாண்ட்லைன் ரெப்ரஸன்டேஷனாவும் நம்மளுக்கு மாத்த தெரியணும். அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆக்சுவலி பாண்ட்லைன் ரெப்ரஸன்டேஷன் மாலிகுலா மாத்திரம் தான் கஷ்டம். மாலிகுல் கொடுத்தா ஈஸியா பாண்ட்லைன் ரெப்ரஸன்டேஷனுக்கு மாத்திரலாம். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஏதாவது ஒரு மாலிகுல் பார்க்கலாமா? ஓகே. ஸோ வேலன்சியை சாட்டிஸ்ஃபை பண்ணிடுறேன். இங்கே ஒரு ரெண்டு ஹைட்ரஜன் வரும், இங்கே ஒரு ஹைட்ரஜன் வரும், அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டேன். இங்கே என்னென்ன ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்களா? யார் ட்ரை பண்ணுறா? டோனி ட்ரை பண்ணுறீங்களா? இங்கே என்னென்ன ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் இருக்குன்னு ட்ரை பண்ணுறீங்களா டோனி? முத்துசாமி அப்படிங்கிறது யாரு? நீங்க 11th ஆர் 12th ஆக்குனா முத்துசாமிங்கிற ஐடியில கனெக்ட் பண்ணிருக்கீங்களே. 12th ங்களா? ஓகே. சிபிஎஸ்இ இல்ல ஸ்டேட் போர்ட் அசாமி?
ஸ்டேட் போர்டு மேம். ஸ்டேட் போர்டு, ஓகே. உங்க பேரு? முத்துசாமிங்கிற ஐடியில கனெக்ட் பண்ணிருக்கீங்களா? உங்க பேரு முத்துசாமி தானா? கவிராஜ். கவி மேம். கவி, கவிராஜுங்களா? எஸ் மேம். ஓகே ஓகே கண்ணா, ரைட். இப்போ இங்க என்னென்ன ஃபங்க்ஷனல் குரூப் இருக்குன்னு தெரியுதா கவிராஜ்? சும்மா ட்ரை பண்ணுங்க. அல்கைல், அல்கைல் குரூப் மேம். அல்கைல் குரூப் இருக்கு. ஆ கரெக்ட். கீட்டோன் இருக்கு. இதுல எது கீட்டோன்னு தெரியுதா? சி டபுள் பாண்ட். வெரி குட். சரி, ஓகே கவிராஜ், சூப்பர். சோ கீட்டோன் ஒரு ஃபங்க்ஷனல் குரூப் கவிராஜ் சொன்னார் இல்லையா. இன்னொரு ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கு, அது யார் சொல்றீங்க? டோனி சொல்றீங்களா? டோனி ட்ரை பண்றீங்களா? அமைன் குரூப். வெரி குட். NH2 அமீன். சோ ரெண்டு ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கு இல்லையா, NH2 அமீன், சி டபுள் பாண்ட் ஓ கீட்டோன். அது போக வி ஹேவ் ட்ரிபிள் பாண்ட், டபுள் பாண்ட் அண்ட் ஆல் தட். சரி, இப்போ நம்ம வந்து இதை பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷனுக்கு மாற்ற போறோம். டெட் ஈஸி. என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் கார்பன்ஸை கவுண்ட் பண்ணலாம். எந்த ஒரு பர்டிகுலர் ஆர்டர்லையும் இல்லை. நான் 1, 2, 3 நம்பர் போடுறேன். ரூல்ஸ் படி நான் நம்பர் போடல, ஜஸ்ட் 1, 2, 3 நான் லேபிள் பண்றேன். உங்களுக்கு நான் சொல்லணும் இல்லைங்களா, ரெண்டு கார்பனுக்கும் மூணு கார்பனோட டபுள் பாண்ட் இருக்கணும்னு சொல்லணுங்கிறதுக்காக ஜஸ்ட் லேபிள் பண்றேன். நான் எந்த ஒரு ஆர்டர்லையும் லேபிள் பண்ணல. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 ஸ்ட்ரெயிட்டா 9 கார்பன்ஸ் இருக்கு. ஸோ அந்த 9 கார்பன்ஸையும் நான் வந்து பெண்டு மாதிரி காமிக்கணும். அதனால நான் வந்து மேலே கீழேனு ஜிக்ஸாக்கா போடுறேன். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 சரிங்களா? ஏன் நான் ஸ்ட்ரெயிட்டா போடாம ஜிக்ஸாக்கா போடுறேன்? ஸ்ட்ரெயிட்டா போட்டு எல்லா ஸ்ட்ரெயிட் டாட்டையும் கனெக்ட் பண்ணனா ஒரு லைன் மாதிரி தான் தெரியும். கார்பன்ஸ்னால டிஃபரன்ஷியேட் பண்ண முடியாது இல்லையா. அதனால எல்லா கார்பன்ஸையும் த்ரூ சிங்கிள் பாண்ட் ஃபர்ஸ்ட் கனெக்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் டபுள் பாண்ட், ட்ரிபிள் பாண்ட் எல்லாம் ஸ்பெசிஃபிக்கா போடலாம். ஸோ லேபிள் பண்ணலாமா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 ஓகேங்களா, ரைட்டு. வேற என்ன பண்ணும்? செகண்ட் கார்பன்ல ஐ ஹாவ் டபுள் பாண்ட் ஓ, அதை போட்டு காமிக்கணும். ஸோ செகண்ட் கார்பன்ல ஐ ஹாவ் டபுள் பாண்ட் ஓ போட்டு காமிச்சிட்டேன். அடுத்தது தேர்ட் கார்பன்ல எதுவும் ஸ்பெஷல் அட்டாச் ஆகல. ஃபோர்த் கார்பன்ல ஒரு கார்பன் இருக்கு. ஸோ ஃபோர்த் கார்பன்ல ஒரு லைன் போட்டு ஒரு பெண்ட் போட்டு விடுங்க, இல்லைன்னா ஒரு டாட் வைங்க. இந்த கார்பன் ஒரு NH2 கூட கனெக்ட் இருக்கு. புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் ஃபோர்த்துக்கும் ஃபிஃப்த்துக்கும் ஐ ஹாவ் 1 டபுள் பாண்ட் போட்டாச்சா. அப்புறம் 7th-க்கும் 6th-க்கும் நடுவில் ஐ ஹாவ் ட்ரிபிள் பாண்ட், அவ்வளோதான். ஸோ இந்த மாலிக்யூலை பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷனாகவும் மாத்தியாச்சு. புரிஞ்சுதுங்களா? இதுல யாருக்காவது டவுட் இருக்கா? புரியுதா கண்ணா? இதுல யாருக்காவது டவுட் இருக்குங்களா? மேம் அந்த 4th பொசிஷன்ல போட்டிருக்க டபுள் பாண்ட் கீழே போட்டா கரெக்டா இல்ல மேல போட்டா கரெக்டா மேம்? எல்லாராலும் போடலாம், எப்படி வேணாலும் போடலாம். மேலையும் போடலாம், கீழையும் போடலாம், எப்படி வேணாலும் போடலாம் சாமி, ரைட். அவ்வளவுதான். சோ இப்போ வந்து நமக்கு நார்மல் மாலிக்யூல கொடுத்தாலும் பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷன் எழுத தெரியும். பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தா நார்மல் மாலிக்யூலாம் எழுத தெரியும். இதுல வந்து ஒரு 2-3 காம்பவுண்ட் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறது நான் உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன். ஒரே நிமிஷம், ஏன்னா நம்மளுக்கு இன்னுமே தெளிவா. இப்ப நான் இங்க கூட டபுள் பாண்ட், ட்ரிபிள் பாண்ட் எல்லாம் தெளிவா போட்டு காமிச்சிட்டேன் இல்லையா. சம்டைம்ஸ் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கும், கண்டென்ஸ்டா கூட இருக்கும். அப்ப அதை எப்படி போடுறதுங்கிறத பாக்கலாம். இன்னொரு 10 minutes தான் இருக்கு, அது கொஞ்சம் சாலிடா பாத்துருவோம். இந்த மாலிக்யூல் தெரியுதுங்களா? இங்க என்ன ஃபங்க்ஷனல் குரூப் இருக்குன்னு யாராவது சொல்லுங்க. ஏதாவது ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கா தெரியுதா, இல்லை எல்லாமே ஹைட்ரோ கார்பனா இருக்குங்களா? கவிராஜ் ட்ரை பண்றீங்களா? இல்ல மாரிமுத்து ட்ரை பண்றீங்களா? கார்பன் ஹைட்ரஜனை தவிர ஸ்பெஷலா ஏதாவது ஒரு ஆட்டம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா? ஹாலைட் குரூப் மேம். ஹாலைட், அவ்வளவுதான். ஸ்பெசிபிக்கா அது என்ன ஹாலைட்? அல்கைல் ஹாலைட் மேம். அல்கைல் ஹாலைட் தான், பட் ஹாலைட் அது என்ன ஸ்பெசிபிக்கான ஹாலைட்னு கேட்கறேன்.
இட் இஸ் நாட் எக்ஸ் இல்லைங்களா, வேற ஏதோ இருக்கு. Cl ma'am, chlorine. Yes, it is chloride. Halide னு சொல்றீங்களா, so it is chloride. Right. இப்போ இது வந்து ஒரு நார்மல் மாலிகுல், இத பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷனா மாத்தணும். பட் அதை மாத்துறதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கு, நம்ம இதுக்கு முன்னாடி எழுதின மாதிரி கூட தெளிவா இல்ல. சோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி எழுதிக்கலாம், அதுக்கப்புறம் அதுக்கு பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷனுக்கு போகலாம். இங்க பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும், இங்கிருந்து ஆரம்பிப்போம். ஸோ இங்க CH3 ஒரு CH2 கூட கனெக்ட் ஆயிருக்கு, CH3 ஒரு CH2 கூட கனெக்ட் ஆயிருக்கு, இந்த CH2 ஒரு கார்பன் கூட கனெக்ட் ஆயிருக்கு. இந்த கார்பன் இங்க பாருங்க, ஹைட்ரஜன் மித்தெல்லாம் அடுத்தடுத்ததா போட்டாங்க, அதனால காம்ப்ளிகேட்டடா இருக்குது. எப்படி பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் இந்த கார்பன் எழுதிட்டுனா, இதைத்தான் இங்க எழுதியிருக்கேன், கார்பனை சுத்தி எவ்வளவு கெமிக்கல் பாண்ட்ஸ் வரணும், 4 பாண்ட்ஸ் வரணும். லெஃப்ட் சைட்ல ஒரு பாண்ட் இருக்கு, மேல ஒரு பாண்டு, ரைட்ல ஒரு பாண்டு, கீழே ஒரு பாண்ட் போட்டுக்கோங்க. போட்டாச்சா, இந்த கார்பனோட வேலை முடிஞ்சது. இப்ப கார்பன் எது கூட கனெக்ட் ஆயிருக்கு, ஒரு ஹைட்ரஜன் கூட, அதை மேல கீழே எங்க வேணாலும் போடலாம். சோ நான் மேல போட்டுக்கிறேன். அடுத்தது CH3 போட்டிருக்காங்க, ஆனா அதை பிராக்கெட்ல போட்டிருக்காங்க. பிராக்கெட்ல போட்டிருக்காங்கன்னு என்ன அர்த்தம்னா, அது வந்து ஏதோ ஒரு பிரான்ச்னு அர்த்தம். சோ இங்க போடாம பிரான்ச்சா கீழே போட்டுக்கலாம். சோ CH3, சோ இதோட வேலை முடிஞ்சுதா. அதுக்கப்புறம் என்ன ஆட்டம் இருக்கு, கார்பன் ஆட்டம் இருக்கு. சோ கார்பன் ஆட்டம் போட்டுக்கலாம். சோ இந்த கார்பன் ஆட்டம் சுத்தியும் 4 பாண்ட் இருக்கணும். லெஃப்ட் சைட்ல ஒரு பாண்ட் இருக்கு, மேல ஒரு பாண்ட், ரைட்ல ஒரு பாண்ட், கீழே ஒரு பாண்ட். சோ இந்த கார்பனோட வேலை முடிஞ்சுதா. அடுத்தது வி ஹாவ் ஹைட்ரஜன், சோ ஒரு ஹைட்ரஜன் போட்டுக்கலாம். அண்ட் வாட் இஸ் திஸ் C2H5? C2H5ங்கிறது ஒண்ணும் இல்ல சாமி, அது CH3 CH2 ஒரு பாண்ட். ஸோ இது வந்து ஒன்றும் இல்லை, ஒரு இத்தைல் குரூப், 2 கார்பன்ஸுங்கிறதுனால ஈத். ஆனால் அது CH3 சிங்கிள் பாண்ட், CH3 கிடையாது. அப்படின்னா ஈத்தேன்னு சொல்லியிருப்பான், ஒரு ஹைட்ரஜன் குறைவா இருக்கு. அவங்க C2H5 தானே சொல்றாங்க. ஸோ டோட்டலி வி ஹாவ் 2 கார்பன்ஸ் அண்ட் ஒன்லி 5 ஹைட்ரஜன்ஸ். ஸோ ஒரு ஹைட்ரஜன் கம்மியா இருக்கிறதுனால திஸ் இஸ் கால் இத்தைல். அது எங்க போடலாம், இங்க போடுங்க இல்லைன்னா இங்க போடுங்க, ஏதோ ஒரு இடத்துல போடுங்க. நான் பிராக்கெட்ல போட்டிருக்கிறதுனால நீங்க போடுறேன். அதை CH3 CH2 போடக்கூடாது, இந்த பாண்ட் வந்து CH2 கூட கனெக்ட் ஆயிருக்கிற மாதிரி தான் போடணும். ஸோ CH2 CH3, ஸோ இதோட வேலை முடிஞ்சது. அதுக்கப்புறம் குளோரின், புரியுதுங்களா? இப்ப நார்மலா மாலிகுல தெளிவா எழுதியாச்சா, அதுக்கப்புறம் இதை வந்து பாண்ட் லைன் ரெப்ரஸன்டேஷனா மாத்தலாம். ஸோ டோட்டலா ஐ ஹாவ் எத்தனை கார்பன்ஸ், 1, 2, 3, 4, 5, 6, சரிங்களா? எந்த ஒரு ஆர்டர்லயும் எழுதல, சும்மா நான் 1, 2, 3 எழுதுறேன். 1, 2, 3, 4, 5, 6. சோ 6 கார்பன்ஸ் எப்படி எழுதலாம், 1, 2, 3, 4, 5, 6. எல்லா 6 கார்பன்ஸும் த்ரூ சிங்கிள் பாண்ட் கனெக்ட் ஆகிற மாதிரி எழுதுறேன். இதனடா இப்படி இருக்கே, கீழே போயிருக்கே, நான் ஸ்ட்ரைட்டா எழுதுறேன்னு எல்லாம் கவலைப்படாதீங்க, எப்படி வேணாலும் போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்தது இங்கிருந்து 1, 2, 3 கவுண்ட் பண்ணுமா, 1, 2, 3, 4, 5, 6, ரைட்டு. இப்போ நான் 6 கார்பன்ஸ், நான் ரெட் கலர்ல போட்டிருக்க 6 கார்பன்ஸை நான் அப்படியே பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷன்ல போட்டேன். அடுத்தது ஒன்னா பார்த்துட்டு வருவோம். ஃபர்ஸ்ட் கார்பன்ல ஸ்பெஷலா ஒன்றும் இல்லை, ஹைட்ரஜன் தான் இருக்கு. செகண்ட் கார்பன்ல ஸ்பெஷலா ஒன்றும் இல்லை. தேர்ட் கார்பன்ல ஸ்பெஷலா ஒரு குளோரின் ஆட்டம் இருக்கு, போடுங்க. தேர்ட் கார்பன்ல ஸ்பெஷலா ஒரு குளோரின் ஆட்டம் போட்டுருங்க, அவ்வளவுதான். ஃபோர்த் கார்பன்ல ஒரு மித்தைல் குரூப் இருக்கு, ஏன் அத மித்தைல்னு சொல்றேன், ஐ ஹாவ் ஒன்லி 1 கார்பன், இட் இஸ் மீத், ஆனா தட் இஸ் நாட் மீத்தேன், அதுல ஒரு ஹைட்ரஜன் கம்மியா இருக்கு. ஒரு கார்பன் அதை சுத்தி 4 ஹைட்ரஜன்ஸ் இருந்திருக்கணும், ஆனா 3 தான் இருக்கு. ஸோ இட் இஸ் மித்தைல். ஸோ ஃபோர்த் கார்பன்ல ஐ ஹாவ் 1 மித்தைல் குரூப். CH3 மேல போட்டு CH3 போடலாம், கீழே போட்டும் CH3 போடலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், அவ்வளவுதான். 5th கார்பன்லயும் ஸ்பெஷலா ஒண்ணும் இல்ல, 6th கார்பன்லயும் ஸ்பெஷலா ஒண்ணும் இல்ல. ஏன் இங்க CH3 போடுறேன், பாண்ட் லைன் ரெப்ரசன்டேஷன்ல கார்பனும் போடக்கூடாது, ஹைட்ரஜனும் போடக்கூடாது. அப்ப இப்படியும் போடலாம், இப்படி விட்டலாம், இதுவும் கரெக்ட் தான். புரிஞ்சுதுங்களா? ரைட், இதுல ஏதாவது டவுட் இருக்கா பாருங்க. இதுல ஏதாவது டவுட் இருக்குங்களா? இது வந்து ஒரு நார்மல் அலிஃபாட்டிக் செயின் இருக்கிற ஒரு காம்பவுண்ட். இதுவே அரோமேட்டிக் செயின் இருந்தா இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் கூடும். நான் எழுதுறேன், ஒரு காம்பவுண்ட் காமிக்கிறேன், அது பாருங்களேன்.
இந்த காம்பவுண்ட் பாருங்க, இங்கேயும் கண்டென்ஸ்டா எல்லாத்த எழுதிட்டாங்க. இதை வச்சு ஃபர்ஸ்ட் ஒரு நார்மல் மாலிகுல எழுதிட்டு அதுக்கப்புறம் பாண்ட் லைன் ரெப்ரஸன்டேஷனுக்கு மாத்தணும். ஸோ இது எப்படி மாத்துறதுன்னு சொல்லித்தரேன், கவனிக்கிறீங்களா? இன்னொரு 3 minutes இருக்கு, ஒரு சின்ன சஜஷன் வேணும் எனக்கு. நான் இப்போ வந்து ஆர்த்தோ பேரா மெட்டாங்கிற முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லித்தர போறேன். ஆர்த்தோ பேரா மெட்டா பாண்ட் லைன் ரெப்ரஸன்டேஷன் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது 3 நிமிஷத்துல கண்டிப்பா முடிக்க முடியாது, ஒரு 5 to 10 minutes ஆகும். 5 to 10 minutes உட்காந்துக்கிறேன், நான் பாக்குறேன், நீங்க கவனிக்கிறீங்கன்னா நான் கண்டினியூ பண்ணுவேன், இல்லைன்னா இங்க கிளாஸ் வைண்ட் அப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கிளாஸ்ல கண்டினியூ பண்ணலாம். எப்படி ஃபேர் போ சொல்லி தரட்டுமா இல்ல நெக்ஸ்ட் கிளாஸ்ல கண்டினியூ பண்ணலாங்களா? ஆனா 3 நிமிஷத்துல கண்டிப்பா முடிக்க முடியாது. ஓகே, தத்வதிகா மாரிமுத்து ஓகே சொல்றாங்க. ஹோப்ஃபுல்லி கவிராஜுக்கும் டோனிக்கும் ஓகேன்னு நினைக்கிறேன். ஐம் ரியலி சாரி. ஒரு ஒரு 10 minutes ப்ளீஸ் என் கூட பேர் பண்ணுங்க. இப்போ கொஞ்சம் பொறுமையா இது என்ன மாலிக்கில்னு பார்ப்போம். திஸ் இஸ் பென்சீன் இல்லைங்களா? இதுல எத்தனை கார்பன்ஸ் இருக்கு? 6 கார்பன்ஸ் இருக்கு, 6 ஹைட்ரஜன்ஸ் இருக்கு. இது எப்படி நான் சொல்றேன், இது நான் பாண்ட் லைன் ரெப்ரஸன்டேஷன்ல இருந்து நார்மல் மாலிக்கிலுக்கு மாத்தணுமே. 6 கார்பன் இருக்கு, கவுண்ட் பண்ணீங்கன்னா தெரியும். 6 ஹைட்ரஜன் இருக்கு. ஸோ திஸ் இஸ் நத்திங் பட் தி மாலிகுலர் ஃபார்முலா, கரெக்டுங்களா? ஸோ எங்கெல்லாம் C6H6 எழுதியிருக்காங்களோ தட் இஸ் பென்சீன். ஆனா இந்த பென்சீன்ல இருந்து ஒரு ஹைட்ரஜனை ரிமூவ் பண்றேன்னு வச்சுக்கோங்க. எங்க இருந்து வேணாலும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்ப மேல இருக்கிற இந்த கார்பன்ல இருந்து ஒரு ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணிட்டேன்னா, ரிமூவ் பண்ண இடத்துல இப்படி ஒரு கோடு போட்டு விட்டுருங்க, அப்ப அங்க ஒரு ஹைட்ரஜன் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அதை எப்படி எழுதணும்னா C6. ஆனா எத்தனை ஹைட்ரஜன்? அங்க 6 ஹைட்ரஜன் இல்ல, எவ்வளவு ஹைட்ரஜன்ஸ் தான் இருக்கு? 5 ஹைட்ரஜன்ஸ் தான் இருக்கு. சோ தட் இஸ் C6H5. ஸோ C6H5 எங்கெல்லாம் போட்டிருக்கோம் அங்கெல்லாம் பென்சீன்ல இருந்து ஒரு ஹைட்ரஜனை நான் ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்தது C6H4னா என்ன அர்த்தம்? C6H4னா என்ன அர்த்தம்? பென்சீன்ல இருந்து 2 ஹைட்ரஜன் நான் ரிமூவ் பண்ணிட்டேன்னு அர்த்தம், ஓகேங்களா? ஆனா இங்கதான் பிரச்சனை, 2 ஹைட்ரஜனை ரிமூவ் பண்றீங்கன்னா எந்தெந்த கார்பன்ல இருந்து 2 ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணணும்னு தெரியணும், ஓகேங்களா? அப்ப அவங்க போட்டு காமிப்பாங்க எந்த இடத்துல இருந்து 2 ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணதா. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இங்க C6H4 தெரியுதா? விச் மீன்ஸ் பென்சீனு, பென்சீன்ல இருந்து 2 ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணிட்டாங்க. பட் எங்கிருந்து ரிமூவ் பண்ணாங்கன்னு முன்னாடி சொல்லியிருக்காங்க, பீனு போட்டிருக்காங்க பாருங்க, தட் இஸ் கால்ட் பேரா. சோ வி ஹாவ் 3 பொசிஷன்ஸ், ஆர்த்தோ பேரா மெட்டான்னு 3 பொசிஷன்ஸ் இருக்கு. ஸோ அந்த 3 பொசிஷன்ஸும் என்னென்ன அப்படிங்கறத நான் சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க. இப்போ இங்க வந்து ஒரு சப்ஸ்டிவென்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பென்சீன்ல ஒரே ஒரு லைன் போட்டிருந்தா அதுக்கு ஆர்த்தோ பேரா மெட்டாலாம் கிடையாது. ஒரே ஒரு சப்ஸ்டிவென்ட் இருந்தா கிடையாது, 2 சப்ஸ்டிவென்ட்ஸ் இருந்தாதான் அதுக்கு ஆர்த்தோ பேரா மெட்டாலாம் சொல்றோம். இப்போ இங்க ஒரு லைன் போட்டேன், இதுதான் என்னோட மெயின் சப்ஸ்டிவென்ட்னு வச்சுக்கோங்க. ஆர் இங்க ஒரு சப்ஸ்டிவென்ட் இருக்கு, நான் வேற கலர்ல போட்டு காமிக்கிறேன். இந்த அதாவது சப்ஸ்டிவென்ட் எந்த கார்பன்ல அட்டாச் ஆயிருக்கோ அதுக்கு இம்மீடியட்டா பக்கத்து கார்பன்ஸ் வந்து ஆர்த்தோ பொசிஷன்ஸ். ஆர்த்தோக்கு இம்மீடியட்டா பக்கத்துல இருக்கிறது மெட்டா பொசிஷன்ஸ், அண்ட் மெட்டாக்கு பக்கத்துல இருக்கிறது பேரா. புரிஞ்சுதுங்களா? இப்போ This is my main substituent. இப்ப நான் இங்க இன்னொரு சப்ஸ்டிவென்ட் போடுறேன். அப்ப இவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க? ஆர்த்தோ டு ஈச் அதர், கரெக்டா? சோ திஸ் இஸ் ஆர்த்தோ. அப்ப இதை எப்படி எழுதலாம்? பக்கத்து பக்கத்து கார்பன்ல இருந்து ஐ ஹவ் ரிமூவ் ஹைட்ரஜன்ஸ். சோ திஸ் இஸ் C6H4 அண்ட் தே ஆர் ஆர்த்தோ டு ஈச் அதர். ஓகே, திஸ் இஸ் மை மெயின் சப்ஸ்டிவென்ட். அதுக்கு அட்ஜசன்ட் கார்பன் இல்லாம இன்னொரு கார்பன்ல இருந்து, இன்னும் இம்மிடியா பக்கத்து கார்பன்ல இருந்து ஐ ரிமூவ் 1 ஹைட்ரஜன். சோ திஸ் இஸ் ஆல்சோ C6H4 பட் திஸ் பொசிஷன் இஸ் மெட்டா. புரியுதுங்களா? ஓகே, இதுவே திஸ் இஸ் மை மெயின் சப்ஸ்டிவென்ட். எக்ஸாக்ட் அதுக்கு ஆப்போசிட்ல இருந்து ஐ ரிமூவ் அதர் 1 ஹைட்ரஜன். சோ திஸ் இஸ் ஆல்சோ C6H4 பட் திஸ் இஸ் பேரா. புரிஞ்சுதுங்களா? ரைட். இப்போ நான் வேற ஒரு எக்ஸாம்பிள் எழுதுறேன், அது வந்து ஆர்த்தோவா பேராவா மெட்டாவான்னு நீங்க சொல்லணும், ஓகேங்களா?
Now, I have my main substitution here. Okay, another substitution here. And what this position called? எங்க போட்டிருக்கேன் எக்ஸாக்டா ஆப்போசிட்ல போட்டிருக்கேன் ஆப்போசிட்ல போட்டிருந்தேன் என்னன்னு சொன்னேன் பாரா புரியுதுங்களா சோ திஸ் இஸ் பாரா C6H4 புரிஞ்சுதுங்களா சோ இது எதுக்காக நான் சொல்றேன்னா பாரா அப்படின்னாலே இந்த பொசிஷன் நம்ம நினைச்சுப்போம் பென்சினோட லோவஸ்ட் பொசிஷன் நினைச்சுப்போம் அப்படி பிக்ஸ் பண்ணக்கூடாது எப்பவுமே ரெண்டு சப்ஸ்டிட்யூட் கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து எக்ஸாக்டா ஆப்போசிட்ல இருந்தால் அது பேரா இப்ப இது வேற மாதிரி எப்படி எழுதலாம் இப்ப இங்க ஒரு சப்ஸ்டிட்யூட் இருக்கு இன்னொரு சப்ஸ்டிட்யூட் இங்க இருக்குன்னா திஸ் இஸ் ஆல்சோ பேரா புரியுதுங்களா அப்ப பேராங்கிறது வந்து ரெண்டு சப்ஸ்டிட்யூட் எக்ஸாக்டா ஆப்போசிட் ஈச் அதர் இருக்கணும் புரிஞ்சுதா மாரிமுத்து ரைட் இப்ப நான் இன்னொரு சிஸ்டம் எழுதுறேன் அதுக்கு நீங்க சொல்லணும் இங்க ஒரு சப்ஸ்டிட்யூட் இருக்கு சரிங்களா இங்க ஒரு சப்ஸ்டிட்யூட் இருக்கு இது என்ன பொசிஷன் ஒரு சப்ஸ்டிட்யூட் ஒரு கார்பனை விட்டு இன்னொரு சப்ஸ்டிட்யூட் போடுறேன் சோ இது என்ன பொசிஷன் எஸ் இட் இஸ் மெட்டா மெட்டா C6H4 ஓகே ஒரு சப்ஸ்டிட்யூட் இங்க இன்னொரு சப்ஸ்டிட்யூட் இங்க பக்கத்து பக்கத்து கார்பன்ல ரெண்டு ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணிட்டேன் அப்போ இந்த பொசிஷன்ஸ் என்னன்னு சொல்லலாம் ஆர்த்தோ மாரிமுத்துக்கும் கவிராஜுக்கும் புரியுதுங்களா புரியுது மேம் சோ திஸ் இஸ் ஆர்த்தோ C6H4 அவ்வளவுதான் இப்ப இங்க வருவோம் இங்க C6H4 னு சொல்லிட்டாங்க அப்போ பென்சீன்ல இருந்து ஐ ஹேவ் டு ரிமூவ் டூ ஹைட்ரஜன்ஸ் எங்க இருந்து ரிமூவ் பண்ணும் பாரா டு ஈச் அதர் னு சொல்றாங்க சோ பாரா டு ஈச் அதர்னா ஒரு ஹைட்ரஜன் இங்க இருந்து அதுக்கு எக்ஸாக்ட்டா இன்னொரு ஹைட்ரஜன் இங்க இருந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இப்போ ரெண்டு ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணிட்டு ரெண்டு சப்ஸ்டிட்யூட் போடணுமே அதை இங்கே போட்டிருக்காங்க ஒரு இடத்துல CL போட்டுருங்க இன்னொரு இடத்துல இதை போட்டுருங்க ஸோ CL மேல போடலாம் இல்லை கீழே போடலாம் உங்க இஷ்டம் நான் மேல போடுறேன் கீழே என்ன போடணும் CH2 CH2 எது கூட கனெக்ட் ஆயிருக்கு ஒரு கார்பன் கூட கனெக்ட் ஆயிருக்கு வாட் இஸ் தி வேலன்சி ஆஃப் கார்பன் கார்பன் கேன் ஃபார்ம் 4 கெமிக்கல் பாண்ட்ஸ் லெஃப்ட் சைட்ல ஒரு பாண்டு மேல ஒரு பாண்டு ரைட்ல ஒரு பாண்டு கீழே ஒரு பாண்டு இந்த கார்பனோட வேலை முடிஞ்சது அடுத்தது இந்த கார்பன் ஒரு ஹைட்ரஜன் கூட கனெக்ட் ஆயிருக்கு அப்புறம் ரெண்டு மித்தைல் குரூப் கூட கனெக்ட் ஆயிருக்கு இங்க ஒரு CH3 இங்க ஒரு CH3 போட்டுருங்க அவ்வளவுதான் சோ இத நான் எப்படி எழுதலாம் பென்சீன் இங்க ஒரு குளோரின் CH2 இது CH3 கரெக்டுங்களா இதைத்தான் அவங்க அப்படி எழுதியிருக்காங்க இதை பாண்ட் லைன் ரெப்ரஸன்டேஷனா மாத்துறது என்ன நம்மளுக்கு கஷ்டமா இல்லவே இல்லையே கார்பன்ஸ் எல்லாம் டாட்டா மாத்திருங்க அவ்வளவுதானே சோ 1 2 3 சோ 2 3 இங்க ஒரு லைன் ஏன்னா ரெண்டாவது கார்பன் ஐ ஹேவ் மெத்தைல் குரூப் இல்லைங்களா அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு புரிஞ்சுதுங்களா சோ நம்ம வந்து இப்படி நான் போட்டிருக்கேனே எப்படி வேணாலும் போடலாம் லெஃப்ட் சைட்ல கூட போடலாம் இதுக்கு அப்படியே லெஃப்ட் சைட்ல கூட போடலாம் எப்படி வேணாலும் போடலாம் நம்மளுக்கு என்னன்னா அங்க இருக்கிற அந்த டாட் எல்லாம் கார்பன் தெரியணும் அங்க ப்ராப்பரா வேலன்சிய ஹைட்ரஜன் வச்சு சாட்டிஸ்ஃபை பண்ண வேணும் அவ்வளவே தான் சரிங்களா நான் என்ன பண்றேன்னா ஹோப்ஃபுல்லி இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் உங்களுக்கு டவுட் இருந்தா பிளீஸ் கேளுங்க டவுட் இருக்குங்களா ஃபைன் சரி நான் என்ன பண்றேன் உங்களுக்கு நான் நோட்ஸ் அனுப்பும் போது ஒரு சில மாலிக்யூல் ஒரு சில காம்பவுண்ட்ஸ் ஒரு இந்த மாதிரி நான் இங்கே ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சிருக்கேன் இல்லையா இந்த மாதிரி ஒரு சில காம்பவுண்ட்ஸ் மட்டும் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு அனுப்புறேன் அதை வந்து எனக்கு ஒன்னா தெளிவாக இந்த மாதிரி மாலிக்யூலாவோ இல்லைனா இந்த மாதிரி பாண்ட்லைன் ரெப்ரஸன்டேஷனாவோ ஹோம்ஒர்க்காக மாத்துங்க அது ஜஸ்ட் ப்ராக்டிஸ் தான் ஹோம்ஒர்க்னு நீங்கள் பேர்டன்லாம் எடுத்துக்க வேணாம் ப்ராக்டிஸ் தான் நான் கொடுக்குற மாலிக்யூலை மட்டும் போட்டு உங்களால் தெளிவாக போட முடியுதுனாலே யூ ஆர் ஃபைன் இது எதுக்காகனா
எக்ஸாம்ல இப்படிலாம் கேட்க மாட்டாங்க. இந்த கண்டென்ஸ்டு காம்பவுண்டை கொடுத்து பாண்ட்லைன் ரெப்ரஸன்டேஷனால அவங்களை மாற்றவே சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு காம்பவுண்ட் இப்படிதான் எக்ஸாம்ல கொடுப்பாங்க. அப்ப அது என்ன மாதிரி காம்பவுண்ட் நம்மளுக்கு அனலைஸ் பண்ண தெரியுங்களா, அங்க எத்தனை கார்பன் இருக்கு, அந்த கார்பனோட ஹைபிரிடைசேஷன் என்னங்கிறதுலாம் நமக்கு தெரியணும். அப்ப அதுக்கு நம்ம நார்மலா ஒரு சிம்பிளான மாலிகுல எழுத தெரியும். அதுக்கான ஒரு சின்ன ப்ராக்டிஸ் தான். சோ அது ஒரு பேர்டனா நினைக்காம சும்மா எழுதி பாருங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா நம்மளால எழுத முடியுதா அப்படிங்கறத மட்டும் பாருங்க. சரிங்களா? ஃபைன். ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, இல்லைனா வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஓகே, வைண்ட் அப் பண்ணிக்கலாமா? சரிங்களா? இப்போ சைக்ளிக் காம்பவுண்ட்ஸ்ல கார்பன்ஸ் பாக்கணும். அந்த கார்பனை சுத்தி எவ்வளவு கெமிக்கல் பாண்ட்ஸ் இருக்குன்னு பாக்கணும். ஸோ கார்பனை சுற்றி எவ்வளோ கெமிக்கல் பாண்ட்ஸ் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஹைபிரிடைசேஷன் சொல்லணும். சரிங்களா? இப்போ நீங்கள் கேட்டதுனால, இப்போ இதுவும் சைக்ளிக் காம்பவுண்ட் தானே. இப்போ இந்த சைக்ளிக் காம்பவுண்ட்ல இங்கே கார்பன் ஆட்டம் இருக்கா? இங்கே எல்லாத்துலேயுமே கார்பன் ஆட்டம் இருக்கு. கார்பனை சுற்றி சிங்கிள் பாண்ட் மட்டும் இருந்ததுன்னா தென் த ஹைபிரிடைசேஷன் இஸ் sp3. கார்பன் கிட்ட ஒரு டபுள் பாண்ட், மற்றதெல்லாம் சிங்கிள் பாண்டாக இருந்தால் sp2. கார்பன் கிட்ட ஒரு ட்ரிப்பிள் பாண்ட் ஒரு சிங்கிள் பாண்டாவோ, இல்லைனா கார்பனுக்கு ரெண்டு டபுள் பாண்ட் இருந்தாலோ தென் த ஹைபிரிடைசேஷன் இஸ் sp. கரெக்டுங்களா? அப்படி பார்த்தோம்னா இந்த கார்பனை சுத்தி எப்படி இருக்கு, லெஃப்ட் சைட்ல ஐ ஹாவ் டூ பாண்ட்ஸ், அது டபுள் பாண்ட் இல்லைங்களா? மேல ஒரு பாண்ட், கீழே ஒரு பாண்ட். அப்ப இதோட ஹைபிரிடைசேஷன் என்னவா இருக்கும்? sp2 மேம். அவ்வளவுதான். ஸோ ஒரு சைக்ளிக் காம்பவுண்டுக்கு இப்படிதான் ஹைபிரிடைசேஷன் சொல்லணும். இப்போ இந்த கார்பன் எடுத்துக்கோங்க, இதோட ஹைபிரிடைசேஷன் என்னவா இருக்கும்? sp3 மேம். அவ்வளோதான். இப்போ ஒரு சைக்ளோப்ரோபேன் எடுத்துக்கலாம். இது ஒரு சைக்ளிக் காம்பவுண்ட் தான், அரோமேட்டிக் கூட கிடையாது. இப்போ ஐ ஹாவ் 3 கார்பன்ஸ் ஹியர். வாட் இஸ் தி ஹைபிரிடைசேஷன் ஆஃப் திஸ் கார்பன்? sp2 சாரி sp3 மேம். வெரி குட், sp3. ஏன்னா எல்லாமே சிங்கிள் பாண்ட் இல்லைங்களா? இன்ஃபேக்ட் இங்க ஒரு ஹைட்ரஜன் ஒளிஞ்சிருக்கு நம்மளுக்கு தெரியல, ஆனா இருந்தாலும் கார்பனை சுத்தி எல்லாமே சிங்கிள் பாண்ட் தான். ஸோ இட் இஸ் sp3 ஹைபிரிடைஸ் கார்பன் அண்ட் ஷேப் இஸ் டெட்ராஹைட்ரல். ஓகேங்களா? இதுதானே கேட்டிங்க பத்ரதிகா? ஆமா மேம். மேம் அப்புறம் வந்து நீட்க்கு வந்து இந்த பைசைக்ளோ காம்பவுண்ட், ஸ்பைரோ காம்பவுண்ட் இதெல்லாம் இருக்கா மேம்? ஆமா கண்ணா, அதுக்கு IUPAC மட்டும் பாத்துக்கலாம். அதுல பெருசா காம்ப்ளிகேஷன்லாம் கிடையாது. பட் அதோட ஸ்பைரோ காம்பவுண்ட்ஸ்க்கும் பைசைக்ளிக் காம்பவுண்ட்ஸ்க்கும் IUPAC எழுதுறது மட்டும் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரூல் சொல்லி தந்துட்டு ஒரு சில காம்பவுண்ட்ஸ்க்கு எக்ஸாம்பிள் சொல்லி தரேன், அது மட்டும் கத்துக்கோங்க போதும். ஓகே மேம். பட் அதை வச்சு எனக்கு பயோ மாலிகூல்ஸ் வச்சு ஒரு டவுட் மேம். வந்து சைக்ளோ காம்பவுண்ட்ல வந்து நம்ம நம்பரிங் வந்து அந்த பிரிட்ஜ்டு கார்பன்ல இருந்து ஆரம்பிப்போம். பட் ஆனா வந்து பயோ மாலிகூல்ஸ்ல வந்து இந்த பியூரின் காம்பவுண்ட் இருக்குல்ல மேம், அது நம்பரிங் வந்து அந்த பிரிட்ஜ் காம்பவுண்டுக்கு அட்ஜசன்ட் பொசிஷன்ல இருந்து இது பண்ணிருக்காங்க. அதுக்கு ஏதாவது எக்ஸெப்ஷன் இருக்கா மேம்? அந்த பைசைக்ளிக் காம்பவுண்ட் ஸ்பைரன்ஸ் அப்படின்னு ரெண்டு கேட்டகரி இருக்கு, அதுல ரெண்டுக்கும் 2 டிஃபரண்ட் ரூல்ஸ். சரிங்களா? ஸோ பிரிட்ஜ்ல இருந்து ஒரு ஆரம்பிக்கிறது ஒரு கேட்டகரி, அட்ஜசன்ட் கார்பன்ல இருந்து ஆரம்பிக்கிறது இன்னொரு கேட்டகரி. சரிங்களா? அப்ப நான் தனியா பைசைக்ளிக் காம்பவுண்ட்ஸும் ஸ்பைரன்ஸும் எடுக்கும்போது உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியும். ஓகே மேம். அதுக்கும் அந்த பியூரினுக்கும் வந்து எக்ஸெப்ஷன் இருக்கா மேம்? எக்ஸெப்ஷன்ஸ் இல்ல சாமி. நீங்க பியூரின்னு சொல்றது எந்த காம்பவுண்டை ஸ்பெசிஃபிக்கா சொல்றீங்கன்னு சொல்றீங்களா? மேம் ஜெனரலா இப்போ பியூரினோட ஒரு இது இருக்குல்ல மேம், அதோட அது வந்து ரெண்டு பை, அது வந்து ரெண்டு சைக்ளிக் ரிங்கால ஆனது. ஆனா ரெண்டு சைக்ளிக் ரிங் வந்து எப்படி கனெக்ட் ஆயிருக்கு, த்ரூ ஒரு கார்பனா இல்ல த்ரூ ரெண்டு கார்பனா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அது வந்து ரெண்டு கார்பன் வழியா அந்த பிரிட்ஜ் கார்பன் எல்லாம் கனெக்ட் ஆயிருக்கு மேம் பியூரின். ஓகே ஓகே. சோ அதுக்கு எக்ஸெப்ஷன்ஸ் இல்ல சாமி. பட் எக்ஸெப்ஷன்ஸ் இல்ல, ரூல்ஸ் படி தான் போகணும். அங்க எக்ஸெப்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது. பைசைக்ளிக் காம்பவுண்ட்ஸ்க்கு என்ன ரூலோ அதுபடி தான் போகணும். பட் ஆனா நம்ம பயோ மாலிகூல்ஸ்ல வந்து கீழ இருந்து அது நம்பரிங் பண்ணுவோம் மேம், அதுதான் நம்பரிங் வந்து எப்படினா பிரிட்ஜ்டு காம்பவுண்டா இருந்தாலும் சரி, இல்ல த்ரூ ரெண்டு கார்பன் கனெக்ட் ஆகிற மாதிரி இருந்தாலும் சரி, ரெண்டு பக்கம் இருக்கிற ரிங்கோட சைஸ பொறுத்தது. ஓகேங்களா? சோ எந்த ரிங்கோட சைஸ் பெருசோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் நம்ம நம்பரிங் ஆரம்பிக்கணும். அதனாலதான் சொன்ன ரூல்ஸ் மாறும்ல. சோ பைசைக்ளிக் காம்பவுண்ட்ஸ்க்கும் நம்மளோட
ஸ்பைரன்ஸுக்கும் கம்ப்ளீட்டாக ரூல்ஸ் மாறும். ஸோ நம்பரிங் வந்து மாறும். உங்களுக்கு நான் நிறைய நாளைக்கு நெக்ஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் இருக்கான்னு பார்த்துறேன். ஓகே மேம், சும்மா அந்த காம்பவுண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் நம்பரிங் மாறும். இப்போ நம்ம ஜென்ரலாக ஒரு ஆர்கானிக் காம்பவுண்ட் எடுத்து நம்ம நம்பரிங் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, எல்லா டைமும் லெஃப்ட் டு ரைட், டாப் டு பாட்டம் அப்படின்லாம் நம்மளால ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது இல்லைங்களா. ஐ மீன் ஜென்ரலைஸ்டாக சொல்ல முடியாது, ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு இடத்து மாறும் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் ஸ்பைரன்ஸ்க்கும். ஓகே மேம், தேங்க்யூ மேம். இருங்க ஒரே ஒரு நிமிஷம் கண்ணா, இப்போ இமீடியட்டாக நல்ல எடுக்க முடியுதான்னு மட்டும் பார்க்குறேன். பைசைக்ளிக் காம்பவுண்ட்ஸ்க்கும் தெரியுதுங்களா? Okay, ma'am. Good night, sir. Good night.